Hare Krishna. Hare Krishna. So, warm welcome for today's pre-Bhakti Shastri session. நம்ம இன்னைக்கு 18வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர் கிட்ட ஆச்சாரியார் கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாரும் பிரணத்தியை சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுருன்மிலிतं येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्ण पदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे. कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नम ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाशात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये. शृण्वतां स्वाकथा कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्हन्तैस्तोहै अभद्राणि वितुनोति सुकृत्सतां. नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுதுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம எல்லாரும் இந்த அத்தியாயத்துக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தன் அவங்களுக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு 3 முறை எல்லாரும் மகாமந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா कृष्ण கிருஷ்ணா कृष्ण ஹரே हरे ஹரே हरे ஹரே हरे ராமா राम हरे राम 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 ஹரே हरे हरे கிருஷ்ணா हरे कृष्ण கிருஷ்ணா कृष्ण கிருஷ்ணா ஹரே कृष्ण हरे हरे ஹரே ராமா हरे ஹரே राम राम ஹரே हरे ஹரே हरे கிருஷ்ணா हरे ஹரே कृष्ण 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 ஹரே ஹரே हरे हरे ஹரே हरे ராமா हरे राम ஹரே राम ராமா राम ஹரே राम हरे हरे हरे. ஸோ தலைப்பு பார்த்தீங்கன்னா மோக்ஷ சந்நியாச யோகா.
ஓகேவா? துறவறத்தின் முழுமை. அதுதான் 18வது அத்தியாயத்தோட தலைப்பு. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா, மொத்தம் வந்து 78 ஸ்லோகங்கள் இருக்கு. அது வந்து 5 பிரிவுக்குள்ள பார்க்க போறோம். முதல் ஸ்லோகத்திலேருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத பத்தி சொல்லப் போறாங்க? 18வது ஸ்லோகம் வரையும் பார்த்தீங்கன்னா, கர்மா மற்றும் ஞான யோகத்தின் சுருக்கத்த பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா? அதுல வந்து பார்த்தீங்கன்னா, பிரிவுகள் மறுபடியும் 3 பிரிவுகள் இருக்கு. அர்ஜுனனினுடைய சந்தேகம். அவருடைய சந்தேகம் என்னன்னா, சந்நியாசம் எடுத்துக்கிறதா, தியாகம் பண்றது. அத பத்தி கேட்கிறார். சந்நியாசம்னா எப்படி? தியாகம்னா என்னன்னு சொல்லிட்டு, கிருஷ்ணரது இறுதி கருத்து, அதனுடைய அபிப்பிராயத்த கிருஷ்ணர் சொல்றாரு. செயல்பாடுகளுக்கு யார் காரணம்? 5 பேர் ஒரு செயலை செய்யணும்னா 5 பேர் காரணம். அதாவது உடல், செய்பவர், புலன்கள், முயற்சி, பரமாத்மா. இந்த 5 பேர் இருந்தாதான் ஒரு செயலை வந்து செய்ய முடியும். ஓகேங்களா? அதாவது உடல், செய்பவர், புலன்கள், முயற்சி, பரமாத்மா. 2வது பிரிவு பார்த்தீங்கன்னா முக்குணங்கள். இந்த முக்குணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 19ல இருந்து 40வது ஸ்லோகம் வரை சொல்றார். அதனுடைய முக்குணங்களுடைய விளைவுகள் என்ன ஆகுது, ஞானம் எந்த நிலையில இருக்கு, அவங்களுடைய புரிதல், செயல், இறுதி, மகிழ்ச்சி. நம்ம நேத்தும் பார்த்தோம் இல்ல, இந்த முக்குணங்கள்ல இருக்கக்கூடியவங்களுடைய நம்பிக்கை, வழிபாடு, உணவு, செயல்முறைகள், தவம், யாகம் எல்லாம் இல்லையா, இங்கேயும் பார்க்க போறோம். ஸோ அதனுடைய முடிவும் பார்க்க போறோம். 3வது பிரிவு பார்த்தீங்கன்னா, செயல்படுபவர்களிலே பக்குவமானவர் யார்? ஓகேங்களா? அது வந்து 41ல இருந்து 55 வரையும் பார்க்க போறோம். அதுல பார்த்தீங்கன்னா 3 பிரிவுகள் இருக்கு. சமுதாய வர்ணங்கள் மற்றும் கடமைகள். அதாவது வர்ணாசிரமம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஸ்பிரிச்சுவல் அண்ட் சோஷியல் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பார்க்க போறோம். அதுக்கு அடுத்தது பரமனை அடைதல். அதுக்கு என்ன வழி? செயல்படுவதன் மூலம் பக்குவம் அடைதல். ஓகேவா? அது பக்குவம் எப்படி அடைய முடியும்? பக்தி யோகம் பண்ணிதான். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 4வது பிரிவு பார்த்தீங்கன்னா, பகவானுக்கான அன்பு. 56ல இருந்து 66 ஸ்லோகம் வரையும் பார்க்க போறோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா, நம்பிக்கையின் ஒரு துளி, அதாவது பின்பற்றுதல், யாரை பின்பற்றுதல், பின்பற்றாது இருத்தல், அவங்களுடைய விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நம்பிக்கையோடு பகவானை பின்பற்றவங்களுடைய நிலை என்ன ஆகுதுன்னு. இன்னொரு பிரிவு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரிடம் மட்டுமே சரணடைதல். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா, உன்னத அமைதி, மிக உயர்ந்த நித்திய தர்மம், பாவ விளைவுகளிலிருந்து விடுதலை. இல்லையா? அவர் ஏற்கனவே சொல்றாரு இல்லையா, பகவத்கீதையின் சாராம்சமே என்ன? சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ அகம் தம் சர்வ பாப் மோக்ஷாமி மா சுஜகன்னு சொல்லிட்டு அதுதான் இங்க பார்க்க போறோம். அதுக்கு அடுத்தது கடைசி பிரிவு பார்த்தீங்கன்னா, இறுதி விளைவு. 67ல இருந்து 78 வரையும் பார்க்க போறோம். அதை வந்து யாரால பெற முடியும்? இந்த ஞானத்தை யார் வந்து விநியோகிக்கிறார்கள்? படிப்பவர் யாரு? நம்பிக்கையுடன் கேட்பவர் உன்னத மங்களங்கள் என்ன? சொல்றவங்களுக்கு என்ன மங்களம், கேட்பவர்களுக்கு வந்து என்ன மங்களம்ன்றதை பார்க்க போறோம். ஸோ இந்த 5 பிரிவுகளை கொண்ட இந்த அத்தியாயத்துக்குள்ள நம்ம போகலாம். ஓகேவா? அதாவது ஃபர்ஸ்ட் 18 ஸ்லோகத்துல ஞானம் மற்றும் கர்ம யோகத்தின் சுருக்கத்தை பார்க்க போறோம். அர்ஜுனனுடைய சந்தேகம் என்னன்னா, சந்நியாசம்னா என்ன, தியாகம்னா என்ன? சந்நியாசம்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, பௌதீக நோக்கங்களுக்கோசம் செயல்களை செய்யாம இருக்குது. எனக்கு இது செஞ்சா எனக்கு இது கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம கால்குலேட் பண்ணி செய்யறோம் இல்லைங்களா? அது மாதிரி செய்யாம இருக்கிறது தான் வந்து சந்நியாசம். அதே செயல்களை செய்யணும், பட் பலன்களை வந்து கடவுளுக்கு வந்து அர்ப்பணிச்சணும். அது வந்து தியாகம். புரியுதுங்களா? செயல்களை, நமக்கு விதிக்கப்பட்ட செயல்களை செய்யணும். ஆனா பலன்களை வந்து கிருஷ்ணருக்கு வந்து அர்ப்பணிச்சிடணும். தன்னுடைய ஆசை நிறைவேறதுக்கோசம் செயல்களை செய்யாம பகவானை திருப்தி பண்றதுக்கோசம் செய்யக்கூடிய செயல்கள் தான் வந்து சந்நியாசம். ஓகேவா? ஸோ தெளிவும் நம்பிக்கையும் அடையும் வரை கேட்டுக்கொண்டே இருங்கள். சரிப்பா, இந்த பகவத்கீதை எவ்வளோ நேரம் கேட்குறது, எப்படி கேட்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எப்போ வரையும் பார்த்தீங்கன்னா, சில அத்தியாயம் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாம் உட்காந்து கேட்டுட்டு இருக்கும்போது நல்லா புரியுற மாதிரி இருக்கும். கிளாஸ் முடிஞ்ச உடனே நமக்கே தெரியாது நமக்கு என்ன புரிஞ்சிச்சு. இது நிறைய பேருக்கு எல்லாருக்கும் இந்த அனுபவம் இருக்கும். அதனால என்ன சொல்றாருன்னா, எப்போ வரையும் உனக்கு ஒரு தெளிவு கிடைக்குதோ அதை வரையும் ரிப்பீட்டடா கேளு, தப்பு இல்லைன்னு சொல்றாரு. ஓகேவா? நம்பிக்கை அடைந்த உடனே பின்பற்ற தொடங்குங்கள். புரியற வரையும் கேட்டுட்டே இரு. ஒன்ஸ் புரிஞ்சிச்சா அதை நடைமுறைப்படுத்துன்னு அப்படின்னு சொல்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण माताजी। अर्जुन उवाच सन्न्यासस्य महाबाहो
तत्तम् इच्छामि वेदितुं त्यागस्य च ऋषिकेश पृथक् केशिनिषूदन. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய போயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். இதுதான் கேள்வி. இது பதிலும் பார்த்தோம் இல்லைங்களா? அதனோட டெஃபினிஷன் பார்த்தோம். கேசி என்ற அரக்கனை கொன்ற புலன்களின் அதிபதியே. ஸோ இங்க கிருஷ்ணரை வந்து அர்ஜுனன் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, கேசி அசுரனை கொன்றவர். அதாவது கேசி என்ற ஒரு அசுரன் வந்து குதிரை வடிவத்துல வரார் பிருந்தாவனத்துக்கு. அப்ப அவர் வந்து அதை கொல்றாரு. அப்புறம் புலன்களுக்கு வந்து அதிபதியா இருக்கிறதுனால அவருக்கு இன்னொரு பெயரும் பார்த்தீங்கன்னா ரிஷிகேஷா. ஸோ இந்த 2 பேரை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இரண்டுமே ஒன்றா இல்ல வேற வேறையான்னு சொல்லிட்டு அர்ஜுனனுக்கு கன்ஃபியூஷன். ஸோ துறவு வாழ்க்கையினோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்கிறார் இல்லையா அர்ஜுனன். ஸோ பதில் வந்து இந்த 2வது ஸ்லோகத்துல வந்து கிருஷ்ணர் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. श्री भगवानुवाच काम्यानां कर्मणां न्यासं सन्न्यासं कवयो विदुः सर्वकर्म फलत्यागं प्राहुस्त्यागं विचक्षणाः. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பது தியாகம், ஓகேவா, என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். இதெல்லாம் யார் சொல்றது? பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்றார். பலனை துறக்கிறது வந்து தியாகம்பா. அதாவது ஜட ஆசைகளை கொண்ட செயல்களை துரத்தல் வந்து சந்நியாசம். ஓகேங்களா? இதுல நமக்கு வந்து கிளாரிட்டி இருக்கணும். ஓகே, ஸோ இதுதான் மறுபடியும் இந்த ஸ்லைட்ல சொல்லியிருக்காங்க. 3வது ஸ்லோகத்துக்குள்ள போடலாம் நம்ம. त्याजं दोषवदित्येके कर्म प्राहुर्मनिक्षणाः मनिक्षणः यज्ञदान तपः कर्म न त्याजम् इति चापरे. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றன. இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவம் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் சொல்லுகின்றன. இப்ப என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து 2 விஷயத்த சொல்றார். அதாவது செயல்களை துறக்கணும்பான் அப்படின்னு சொல்றார். ஆனா சில விஷயங்கள் யாரா இருந்தாலும் அதை வந்து துறக்கவே கூடாதுன்னு அப்படின்னு சொல்றாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, யாகம், தவம், தானம். இது வந்து யாருமே எந்த சூழ்நிலையில வந்து துறக்க கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? அப்பன்னா இந்த விஷயங்கள் வந்து எல்லா நிலைகளும் எல்லாரும் செய்யணும். ஏன்னா அதனால அவங்களுக்கு என்ன ஆகுது? நன்மை அடையப்படுகிறது. எவ்வளவு அளவுக்கு உயர்ந்த நிலை போனாலும் இந்த 3 விஷயங்களை வந்து யாரும் விடக்கூடாது. ஸோ தியாகத்தை பற்றி 2 அபிப்பிராயம். எல்லா விதமான பலன் நோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி துரத்தல் ஒருபோதும் கைவிடாதுன்னு எதை சொல்றாரு? யாகம், தானம், தவம். ஏனென்றால் இது வந்து பாத்தீங்கன்னா வேதங்கள்ல வந்து விதிக்கப்பட்டவுடைய செயல். ஓகேவா? எல்லாருடைய கடமையும் இதை வந்து செய்யணும். ஓகேவா? யாகம், அதாவது நாம சங்கீர்த்தனை யாகம் பண்ணணும். தானம், தகுந்த நபர்களுக்கு நம்ம நேத்து பார்த்தோம் இல்லையா, 3 குணங்கள்ல வந்து என்ன மாதிரி தானம் பண்ணணும், தவம் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை கண்டிப்பா எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். निश्चयं शृणु मे तत्र त्यागे भरत सत्तम त्यागो हि पुरुष व्याघ्र त्रिविध संप्रकीर्तितः. हरे कृष्ण. பாரதர்களில் சிறந்தவனே, தியாகத்தை பற்றி எனது முடிவை தற்பொழுது கேள். மனிதர்களில் புலி போன்றவனே, சாஸ்திரங்களில் 3 விதமான தியாகம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அர்ஜுனா, இங்க பாருப்பா என்ன சொல்லிருக்காரு? தியாகத்தினுடைய முடிவை வந்து கேட்டுக்கிட்ட. இப்போ மனுஷன்ல வந்து நீ எப்படியேப்பட்டவன்னு பாத்தீங்கன்னா புலி போல. அதனால இங்க வந்து பாத்தீங்கன்னா 3 விதமான தியாகத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அதை சொல்றேன் கேட்டுக்கோன்னு அப்படின்னு சொல்றேன். ஓகேவா? சோ தியாகத்தை பற்றி கிருஷ்ணருடைய அபிப்பிராயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, செய்யப்படும் இயற்கை குணங்களில் தான் ஒவ்வொரு விஷயமும் அடிப்படையா இருக்குது. சோ இந்த துறவு வந்து பாத்தீங்கன்னா 3 விதங்கள் இருக்கு. அவருடைய அறிவுரைக்கு அப்பால் எதுவுமே இல்லை. இந்த அறிவுரை வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு மாத்திரம் இல்ல, நம்ம எல்லாருக்குமே தான் இந்த அறிவுரை. ஏன்னா அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா காரண கர்த்தா இல்லையா? அவர் தான் படைப்பாளர். அவருக்கு மிஞ்சி யார் அறிவுரை கொடுக்க முடியும்? அவருக்கு நிகரானவர் யாருமே இல்லை இல்லையா? சோ அவருடைய அறிவுரைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தலை
வணங்கணும், செவி சாய்க்கணும். यज्ञदान तप कर्म न त्याज्यं कार्यम् एव तत् यज्ञोदानं तपश्चैव पावनानि मनीषिणाम्. हरे कृष्ण. யாகம், ஹரே கிருஷ்ணா, தானம், தவம் செயல்களின் என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களை கூட தூய்மைப்படுத்துகின்றன. ஏன்னா இது ஏற்கனவே யாகம், தவம், தானம் வந்து வேதங்களை சொல்லியிருக்காங்க. அதனால யாருமே துறக்கக்கூடாது. ஈவன் சன்னியா ஏன் பாத்தீங்கன்னா எல்லாரையும் இது தூய்மைப்படுத்துதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? கொடுத்தல் மூலமா ஒருத்தரை வந்து தூய்மைப்படுத்துதுன்னு அப்படின்னு சொல்றாரு. இந்த பிக்சர்ல நம்ம பார்க்கலாம், ரிஷி முனிகள், அரசர்கள் எல்லாம் வந்து பண்றாங்க யாகத்தை இல்லையா? அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா பகவான் வராரு இல்லையா? சோ பகவானை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கண்டு அவரை வந்து பாக்குறோம். பார்க்கும்போது நமக்கு அவருடைய தரிசனம் கிடைக்கும் போது நம்மளுடைய புலன்கள் தூய்மையாகுது, இதயம் தூய்மையாகுது இல்லையா? நமக்கு அவருக்கு வந்து உறவு வந்து இன்னும் அதிகமாகுது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஒருபோதும் கைவிடாதே. யாகத்தை பண்றதும் சரி, இந்த பிராமணர்களுக்கு குறிப்பா நம்ம நேத்து வந்து கிரகணம் ஆச்சு இல்லையா? நம்ம வந்து பொதுவாவே வந்து என்ன சொல்லுவாங்க, பிராமணர்களுக்கு தியானம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ தகுந்த பொருட்களை தகுந்த நேரத்துல கொடுக்கணும். தவம், அதாவது தவம்னா இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கும், பட் வந்து அதை ஒழுக்கத்தின் மீதியா வந்து கட்டுப்படுத்தணும். அதாவது ஏகாதசி, ஜென்மாஷ்டமி அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய புலன்களை வந்து கட்டுப்படுத்தி மனசை வந்து கடவுள் மேல வச்சு தவம் பண்ணணும் இல்லையா? நாமஸ்மரணம் பண்ணணும். அதுதான் வந்து ஏகாதசி விரதத்தை வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? ஜென்மாஷ்டமியை ஃபாலோ பண்ணணும். ஆச்சாரியர்களுடைய பிறந்த நாட்களை வந்து நம்ம அனுஷ்டிக்கணும். பரிந்துரைக்கப்பட்ட யாகங்கள் அனைத்தும் பரமபுருஷரை அடைவதற்காக, தானம் கொடுப்பது, இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக. சோ இது எதுக்கு சொல்றாரு? யாகம் நீ ஏன் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நீ வந்து கிருஷ்ணரை அடையணும்னா யாகம் பண்ணணும். ஓகே. சோ இங்க கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா சங்கீர்த்தன யாகம் பண்ணணும். ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு தர்மம் இருக்கு. அப்புறம் தானம் கொடுக்கறதுனால நமக்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம இதயம் வந்து தூய்மை அடையுது. அது எப்படிடா தூய்மை அடையுதுன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரு பொருளை ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு போது மனசு வராது இல்லையா? பிசுனாரித்தனமா இருப்போம். அதே கொடுத்து பாருங்களேன், அது மேல வந்து என்ன ஆகுது, பற்றற்ற நிலைமை நமக்கு கொஞ்சம் வரும். அதை நம்ம உணர முடியும். ஓகே. நாள்பட பண்ணிட்டு வரும்போது என்ன ஆகுது, இதயத்துல வந்து தூய்மை ஆகுது. நம்ம இதுவரையும் பாத்தீங்கன்னா, நான் சம்பாரிச்சேன், நான் தான் அனுபவிக்கணும், நான் ஏன் அவங்களுக்கு கொடுக்கணும், என்ன அப்படிலாம் கேட்போம். பட் கொடுக்கறதுனால அந்த மனசு நமது இல்ல, இது எல்லாருக்கும்ன்ற ஒரு மனப்பான்மை வருது, இது கிருஷ்ணருடைய இதுன்ற எண்ணம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஆட்டோமேட்டிக்கா களங்கத்துல இருந்து தூய்மை அடையுதுன்றது வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். एतान्यपि तु कर्माणि सङ्गं त्यक्त्वा फलानि च कर्तव्यानीति मे पार्थ निश्चितं मत्तम् उत्तमम्. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து நம்ம ஒரு பிக்சர் பாக்குறோம். ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு, ஒரு நாயை வந்து தண்ணியில அடைச்சிட்டு போயிட்டு இருக்குது, அதை காப்பாத்துறாரு. அவரை வந்து இன்னொருத்தர் வந்து ஹெல்ப் பண்றாரு அந்த கரைக்கு மேல வர்றதுக்கு இல்லையா? இத்தகு செயல்கள் அனைத்தும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா, அந்த நாயை காப்பாத்தினால அவனுக்கு யாரும் வந்து பெரிய கிரீடம் கொடுக்க போறது இல்ல. அது ஒரு ஜீவராசி, அவனுடைய மனோநிலை நல்லா இருக்குனால அவர் வந்து அதை ஹெல்ப் பண்றார். அதை பார்த்த மனுஷன் இவருக்கு வந்து ஹெல்ப் பண்றார் இல்லையா? இதுல வந்து பாத்தீங்கன்னா சத்வகுணம் தெரியுது இல்லையா? ஒருத்தருக்கு உதவி செய்யறது வந்து அவசியம் இல்லையா? இத்தகைய செயல்களை அனைத்தையும் எப்படி செய்யணும்? பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். ஏன் நான் இது செஞ்ச, நீ எனக்கு அது செய்யணும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போட செஞ்சேன்னு வச்சுக்கோங்க, அங்க வந்து பற்றுதல் வருது. ஓகேவா? இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிருதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? இது ஒரு ஜஸ்ட் கடமை. ஓகேவா? எல்லா ஜீவராசிகளும் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கணும். எவ்வளவு அளவுக்கு முடியுதோ அவ்வளவு அளவுக்கு நம்ம உதவிகள் செய்ய ஆரம்பிக்கணும் இல்லையா? செய்ய ஆரம்பிக்குது, ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது, பற்றுதல் இல்லாம இருக்கிறோம், பந்தம் வந்து ஆகிறது இல்ல. ஓகே. நான் செய்கிறேன் என்ற எண்ணமின்றி சங்கம் தெக்துவா, நம்ம பார்த்தோம், ஒரு செயலை செஞ்சோம்னா 5 பேர் வேணும்
இல்லையா? சோ எந்த பலனையும் எதிர்பார்க்காம நம்ம பாட்டு என்ன பண்ணுவோம், ஒண்ணு குடுத்தா 2 ஒருத்தர் கையில வாங்கணும்னு எதிர்பார்ப்போம். இல்லையா? ஒரு பர்த்டேக்கு போவோம், கிஃப்ட் வாங்கி குடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவனும் என் பர்த்டேக்கு கிஃப்ட் குடுக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போம். இல்லையா? பலானிச்ச ஒரு கடமையாக செய்ய வேண்டும். கிருத்வா யானி கிருத் ஓகேங்களா? சோ நம்ம செயல்களை எப்படி செய்யணும்ன்றத வந்து விலாவரியா 3 பாயிண்ட் வச்சு சொல்லியிருக்காரு. அதாவது பற்றுதல் இருக்கக்கூடாது, எந்த பலனையும் எதிர்பார்க்க கூடாது, என் கடமைப்பா அப்படின்னு சொல்லிட்டு. नियतस्य तु सन्न्यासः कर्मणो नोपपद्यते मोहात् तस्य परित्यागः तामस परिकीर्तितः हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. விதிக்கப்பட்ட கடமைகளை என்றுமே துறக்க கூடாது. ஆனால் மயக்கத்தினால் ஒருவன் தன்னுடைய கடமைகளை துறந்தால் அத்தகு துறவு தமோ குணத்தில் இருப்பதாகும். சோ இவனுக்கு தெரியும் வேதங்கள்ல சொல்லி இருக்கிறத வந்து நம்ம பின்பற்றணும்னு சொல்லிட்டு இருந்தாலும் அப்படி ஃபாலோ பண்ணாம இருந்தான்னு வச்சுக்கோவேன், அது வந்து பாத்தீங்கன்னா தமோகுணம். தமோகுணத்துல இருக்கவங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும், பைத்தியக்காரத்தனம் மந்த புத்தி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்திருக்கோம் இல்லையா? அந்த மயக்கத்தினால அவன் என்ன பண்ண மாட்டான், தன்னுடைய கடமையை செய்யறதுக்கு கூட அவன் தவறிடுறான். ஓகேவா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. दुःखम् इत्येव यत्कर्म कायक्लेशभयात् त्यजेत् स कृत्वा राजसं त्यागं नैव त्यागफलं लभेत् हरे कृष्ण தொல்லை நிறைந்த இருந்தவை கருதியோ உடல் அசௌகரியத்திற்காக பயத்தினாலோ விதிக்கப்பட்ட கடமைகளை துறப்பவன் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அத்தகு செயல் துறவின் பலனை ஒருபோதும் வழங்க இயலாது. நீங்க என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ரஜோகுணத்துல இருக்கவங்க போடாப்பா யார் இந்த விரதத்தை எல்லாம் கடைப்பிடிக்குது, இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் அசௌகரியம் இருக்கு, எனக்கு கஷ்டமா இருக்கும், பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனோநிலையில வந்து அவன் என்ன பண்றான், இந்த யாகம் தானம் தவத்தை வந்து செய்ய மாட்டான். அதனால அவன் என்ன பண்ணுவான், அந்த பலனை அடைய முடியாது. இப்ப 3 நிகழ்ச்சியை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஒருத்தன் சரியான மனோபாவத்தோட செஞ்சான்னா அவனுடைய இருதயம் வந்து தூய்மை அடைது. மயக்கத்தால மந்த புத்தியால வந்து செய்யாம இருந்தான்னு வச்சுக்கோவேன், அவன் வந்து என்ன ஆகுறான், நீங்க என்ன பார்த்தோம், தமோ குணத்துல இருக்குதுன்னு அப்படின்னு சொன்னோம். மயக்கத்தால தன் கடமையை கூட அவன் செய்யறது இல்ல. ஆஹ் இவன் வந்து பாத்தீங்கன்னா அது தெரிஞ்சுப்பான், அவனுக்கு வந்து அங்க புரிஞ்சுக்கிறதுக்கூடிய புத்தி இல்ல. தமோ குணத்துல இருக்கவன், ரஜோ குணத்துல இருக்கவன் வந்து தெரிஞ்சுப்பான். பட் அவனுக்கு என்னென்ன, ஐயோ என்னால எல்லாம் முடியாதுப்பா, உடல்ல அசௌகரியம், நான் வந்து ஜாலியா கம்ஃபர்டபுளா இருக்கணும் இல்லையா? ஆஹ் ஆனா சில விரதங்கள் இருக்கும் போதோ இல்ல ஏதாவது ஒரு வேதங்களை கேட்கும் போது அதுக்குன்னு டைம் ஒதுக்கணும், மறுபடியும் உட்காந்து படிக்கணும் இல்லையா? நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கணும், அதெல்லாம் இருக்கு. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, என்னாலலாம் அதெல்லாம் முடியாதுப்பா, யார் அவ்வளோ நேரம் கிளாஸுக்கு உட்காருது, யார் வந்து விரதத்தை கடைபிடிக்கிறது அப்படியெல்லாம் நினைச்சிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, செய்ய மாட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டே செய்ய மாட்டாங்க ரஜோகுணத்துல இருக்கவங்க. இதனால என்ன ஆகுது, அவங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. தமோ குணத்துல இருக்கவங்களுக்கும் சரி, ரஜோ குணத்துக்கும் இருக்கவங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. ஆனா சத்துவ குணத்துல இருக்கவங்களுக்கு என்ன ஆகுது, தன்னுடைய இருதயம் வந்து தூய்மையாகுது. कार्यम् इत्येव यत्कर्म नियतं क्रियते अर्जुन सङ्गं त्यक्त्वा फलं चैव स त्यागः सात्विको मतः हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, சரி ஏன் இருதயம் வந்து தூய்மை ஆடணும், அதனால என்னன்னு ஒரு கேள்வி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். தூய்மையான இருதயத்துல யார் வந்து உட்கார்ந்து வர்றன்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் இல்லையா? சோ அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு சிஷ்டாஷ்டகம் சொல்லிட்டு ஒண்ணு கொடுத்துட்டு போயிருக்காரு. அஷ்டகம் 8 செய்யுள் மாதிரி இருக்கும். சிஷ்டாஷ்டகம் சொல்லிட்டு, சேதோ தர்ப்பண மார்ஜனம் தவ மகாதாவாக்னி நிர்வாபனம் ஸ்ரேய கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தா புதி வர்தனம். அதாவது நீ என்ன பண்ணு, நாம சங்கீர்த்தனம் பண்ணு. அத பண்ண ஆட்டோமேட்டிக்கா உன்னுடைய இருதயத்துல இருக்கக்கூடிய கலங்கங்கள், மாசுக்கள் எல்லாம் வந்து என்ன ஆகும், சுத்தமாகும். நம்ம ஒரு இடத்த சுத்தப்படுத்தி வச்சுட்டா அப்ப என்ன ஆகுது, யார் வர்றதுக்கு தகுதியாகுது அந்த இடம்,
பகவான் கிருஷ்ணர் வந்து வர்றதுக்கு தகுதியாருது. அப்போ ஒரு கேள்விகள் சில பேர் கேட்கலாம். அப்பன்னா ஏற்கனவே இருதயத்துல ஆத்மா, பரமாத்மா இல்லையான்னு இருக்கிறாங்க. நம்ம இருதயம் தூய்மையா இருந்தா அவங்கள புரிஞ்சுக்க முடிய தன்மை நமக்கு வரும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓ அர்ச்சனா, ஒருவன் தனது விதிக்கப்பட்ட கடமையை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக செய்து பௌதீக சங்கத்தையும் பலனுக்கான பற்றுதலை முழுமையாக துறக்கும் போது அவனது சத்வ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போறது துறவை பத்தி பார்க்க போறோம். இந்த சத்வ குணத்துல இருக்கவங்க எப்படியாப்பட்ட துறவை பண்றாங்க? இது என் கடமைப்பா, நான் செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு கிளாரிட்டி இருக்கு. ஓகேவா? சோ ஏதாவது தன் கடமையை செய்யும்போது அதுக்குள்ள எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. என் கடமை, என் செஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு பாவத்துல செய்யறாங்க. பலனை எதிர்பார்க்கறது இல்ல. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பௌதீக மக்களோட சங்கத்தை வந்து அசத் சங்க ஜாயத்தே, அதாவது பௌதீக மக்கள் கிட்ட இருந்து விலகி இருக்கிறாங்க. ஓகேவா? சோ இது ரெண்டும் இருக்கும்போது அவனுக்கு என்ன ஆகுது? எந்த குணத்துல இருக்கான்னு பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல இருக்கான். ஓகேவா? ஸோ 2 பாயிண்ட் இம்பார்ட்டன்ட். பற்றுதல் இல்ல, அவன் கடமைன்னு சொல்லிட்டு செயலை செய்யணும். பௌதீக சங்கத்தை விட்டுடணும். ஓகேங்களா? ஓகே. இந்த முக்குணங்களின் துறவு வந்து இங்க இந்த ஸ்லைட்ல சம்மரியா கொடுத்துருக்காங்க. சத்துவ குணத்துல இருக்கவங்க நம்ம பார்த்தோம் இல்லையா? கடமைகளை செய்வாங்க. பற்றுதல், பௌதீக பற்றுதல் இருக்காது. பௌதீக ஜனங்களோட சவகாசம் வச்சிருக்க மாட்டாங்க. ரஜோ குணத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா தொல்லை நிறைந்தவை என்று கருதியோ உடல் அசௌகரியத்திற்கான பயத்தினாலும் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யாமல் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் எனக்கு வந்து கஷ்டம்ப்பா, என்னால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க ரஜோ குணத்துல இருக்கவங்க. அதனால இந்த சில விஷயங்கள் பிரின்சிபல்ஸை வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆனா தமோ குணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா மயக்கத்துல நிலையில இருப்பாங்க. அவங்க வந்து மந்த புத்தி, பைத்தியக்காரத்தனம் இருக்கிறதுனால துரத்தல்ன்றது வந்து அவங்களுக்கு கஷ்டம் இல்லையா? அதனால இங்க என்ன ஆகுறாங்க? பந்தப்படுகிறார்கள். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. चेष्टय कुशलं कर्म कुशलेनानुषज्यते त्यागी तत्तसमाविष्टो मेधावी छिन्न संशयः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ சத்துவ குணத்தில் புத்திசாலி செயல்களை மங்களமான கொள்வதும் நிலை பெற்றிருக்கும் துறவிகள் அமங்கலமான வெறுப்பதில்லை. செயல்களில் பற்று செயலை பற்றியே இல்லை. ஐயங்களும் அவர்களிடம் இல்லை. என்ன சொல்றாங்க? ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். ஒரு உயர்ந்தவன் வந்து என்ன பண்ணுவான்? இது மங்களம், அமங்கலம் சொல்லிட்டு அவன் பிரிச்சியே பார்க்க மாட்டான். எல்லாத்தையும் சாதாரணமா தான் எடுத்துப்பான். ஓகேவா? ஒரு விஷயம் நல்லா நடக்குதுன்னு சொல்லிட்டு சந்தோஷமா குதிக்க மாட்டான். அமங்கலம்னா அது வெறுக்கவும் மாட்டான். ஏன்னா வந்து இந்த இரட்டிப்பு நிலை இருக்கக்கூடிய இந்த உலகத்துக்கு அப்பாற்பட்டவன் இல்லையா? நம்ம பார்த்திருக்கோம். அதாவது இந்த உலகத்துல இருந்தா கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க? ஒரு சொர்க்கத்துல உயர்ந்த கிரகத்துல இருக்கக்கூடிய நிலையில இருக்கிறாங்க. பிரம்மன் ஸ்டேஜ்ல இருக்காங்க. அதனால அவங்க வந்து எதையும் வந்து சமமா தான் பார்ப்பாங்க. பிரிச்சு பார்க்க மாட்டாங்க. ஓகே. செயல்கள் பற்றும் வந்து அவங்களுக்கு இருக்காது. அவங்களுக்கு வந்து எந்த சந்தேகமும் இருக்காது. ஏன்னா காரணம் வந்து கிருஷ்ணர் தான். இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து அடிப்படை வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணன்றத அவன் புரிஞ்சுப்பான். அவன் வந்து பாத்தீங்கன்னா மேதாவி. ஓகேவா? சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருத்தல், யாரையும் வெறுக்க மாட்டாங்க. தனது உடலுக்கு தொல்லை கொடுக்க மாட்டாங்க. நம்ம பார்த்தோம். நேத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமோ குணத்திலும் சில பேர் ரஜோ குணத்திலும் இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னோட உடலை வருத்திப்பாங்க. ஓகேவா? உடல்ல வருத்தி வந்து பாத்தீங்கன்னா சூடம் கையிலே ஏத்துவாங்க, வேல் குத்திப்பாங்க, என்னென்னவோ பண்ணுவாங்க. ஆனா இதெல்லாம் எங்கேயுமே வந்து கிருஷ்ணர் சொன்னதே இல்ல. அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவாகிய நான் வந்து கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அந்த கூற்றையும் அவர் சொல்லியிருக்கார் இல்லையா? உடல் சுகங்கள் மேல் பற்று கொள்வது, இந்த நிலையிலிருந்து உயரணும். ஓகேங்களா? न हि देहभृता शक्यं त्यक्तुं कर्माण्यशेषतः यस्तु कर्म फलत्यागी स त्यागीत्य अभिधीयते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. உடலை உடையவன் எல்லா செயல்களையும் துறப்பது அசாத்தியம். பலன்களை உண்மையான துறவி என்பது உண்மையில் ஆனால் செயலில் துறப்பவன் என்று கூறப்படுகிறது.
ஸோ இந்த உடலை வச்சிட்டு இருக்க வந்து செயலை துறக்கிறது வந்து அசாத்தியம்னு சொல்றாங்க. ஆனா பலன்களை வந்து துறக்க முடியும் இல்லையா? அவர் என்ன சொல்லியிருக்காரு, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நீ செய்யணும், அது யாரா இருந்தாலும். ஸோ செயலை வந்து துறக்க கூடாது, பட் வந்து பலனை வந்து துறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். யாரு பலனை துறக்குறாங்களோ அவங்கதான் வந்து உண்மையான துறவி. ஓகேவா? ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம், சந்நியாசம் என்னன்னு பார்த்தோம், பௌதீக செயல்களை வந்து செய்யாம இருக்குது. தியாகம்னா என்னன்னு பார்த்தோம், பலனை துறக்கிறதுன்றத பார்த்தோம். ஸோ இது யாரு செய்யறாங்க, உண்மையான துறவி வந்து செய்யறாங்க. ஓகேவா? எல்லா செயல்களின் பலனையும் துறப்பவன் கர்ம பல தியாகி. உடலை உடையவன் எல்லா செயல்களும் துறப்பது என்பது உண்மையில் அசாத்தியம். அப்படின்னா என்ன அர்த்தம், நமக்கு விதிக்கப்பட்ட வேலைகளை நம்ம குடும்பத்துக்கோசம் செய்யணும். ஓகேங்களா? அதுல இருந்து என்னைக்கும் எஸ்கேப் ஆகக்கூடாது. ஸோ இப்போ வந்து இங்க அர்ஜுனனுக்கு என்ன சொல்றாரு, டே அப்பா நீ சத்திரியன்டா, நீ என்ன பண்ண, குல தர்மம் அந்த தர்மம்னு சொல்லி எஸ்கேப் ஆகாத, நான் போய் பிச்சை எடுக்கிறேன் அப்படிலாம் சொல்லாத, உனக்கு விதிக்கப்பட்ட கடமை நீ போய் போர்ல போய் சண்டை போடுன்னு சொல்லிட்டு சொல்றார் இல்லையா? நீ ஓடி போட்டேன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் பார்த்து உன்னை சிரிப்பாங்க இல்லையா? யாரும் நீ பெரியவன் நினைக்க மாட்டாங்க, பயத்தால ஓடி போயிட்டேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் உன்னோட வர்ணத்தை படி பார்த்தீங்கன்னா நீ சத்திரியன், சண்டை போடணும். யாருடைய வர்ணம் படி பிச்சை எடுக்கணுமோ அவங்க வந்து அதை செய்வாங்க இல்லையா? ஸோ உனக்கு பிடிக்கலன்னா கூட உன் செயலை வந்து உனக்கு விதிக்கப்பட்ட செயலை நீ செய்யின்னு இன்சிஸ்ட் பண்ற. अनिष्टमिष्टं मिश्रं च त्रिविधं कर्म न फलं भवत्यत्यागिनां प्रेत्य न तु सन्यासिनां क्वचित्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண. இவ்வாறு தியாகம் செய்யாதவர்கள் தங்களது மரணத்திற்கு பின் விரும்பாதவை இரண்டும் கலந்தவை என 3 விதமான கர்ம விளைவுகளை சேகரித்துக் கொள்கின்றார். ஆனால் இத்தகைய இன்ப துன்பத்திற்கான பலன்கள் சன்னியாசிகளுக்கு கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா வந்து பக்குவமா செய்யறான், பௌதிக விஷயத்த வந்து விட்டுறான். அதனால இந்த இன்பமோ துன்பமோ வந்து சன்னியாசிகளுக்கு இல்ல. யார் வந்து இந்த பற்றுதல் எல்லாத்தையும் விரும்பாதவை எல்லாத்தையும் பேதம் பிரிச்சு பார்த்து செய்யறானோ அவனுக்கு என்ன ஆகுது, சேகரிப்பு வருது. மரணத்துக்கு பிறகும் இதை வந்து அவன் அனுபவிக்கிறான் அப்படின்னு சொல்றார். அவர்களின் செயல்கள் அவர்களை மரணத்திற்கு பின் 3 விதமான கர்ம விளைவுகளை சேகரித்து கொடுக்கும். ஓகேவா? சோ இப்ப மாத்திரம் இல்ல, அவங்க எனக்கு இது பிடிக்கும் பிடிக்காதுன்னு இல்ல, மரணத்துக்கு பிறகும் வந்து பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும். எனக்கு வந்து இது பிடிக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் நல்ல செயல் செஞ்சதுனால சொர்க்கத்துக்கு போறது, தீய செயல்கள் செஞ்சதுனால அங்க வந்து நரகத்துக்கு போவான். நற்செயல்கள் செஞ்சதுனால சொர்க்கத்துக்கு போய் அங்க சந்தோஷமா இருப்பான். எப்ப வந்து அந்த அக்கௌண்ட் காலி ஆயிடுச்சோ அப்ப என்னவா, தவறுக்கோசம் வந்து தண்டனை அனுபவத்துக்கோசம் நரகத்துக்கு போறான். சோ இந்த இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மனித பிறவில அனுபவிக்கிறான், அடுத்த இறந்த பிறகும் அனுபவிக்கிறான். पश्येतानि महाबाहो कारणानि निबोध मे सांख्ये कृतान्ते प्रोक्तानि सिद्धये सर्वकर्मणां. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்காக வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடம் இருந்து அறிந்து கொள். பாருப்பா, 5 விஷயத்த நான் சொல்றேன், என்கிட்ட வந்து கேளு. இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனை வந்து மகிமைப்படுத்தி பேசுறார் கிருஷ்ணர். என்னன்னு சொல்றாரு, பலம் பொருந்திய புயங்களை உடையவனேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன சொல்றாரு, நீ ஒரு சத்திரியன், உனக்கு எல்லாமே பலம் இருக்குது, நீ சண்டை போடுறதுக்கு ஃபிட்டா இருக்கிறன்றத இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? சோ ஒரு செயலை செய்யணும்னா 5 காரணங்கள் இருக்குது. வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் இருக்கு. அதை வந்து நான் சொல்றேன், நீ கேட்டுக்கோன்னு சொல்றார். अधिष्ठानं तथा कर्ता करणं च पृथक्विदं विविधाश्च पृथक् चेष्टा दैवं चैवात्र पञ्चमम्. हरे कृष्ण. செயலுக்கான ஹரே கிருஷ்ணா இடம், அதாவது இந்த உடல், செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், பரமாத்மா. இந்த 5 பேர் வேணும் ஒரு செயலை செய்யணும்னா. யார் யாரு? உடல், அதாவது களம், நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அப்புறம் வந்து செய்பவன். ஓகேவா? இந்த உடல், அப்புறம் செய்பவன், இந்த ஆத்மா இருக்கு இல்லையா, அதுவும் நமக்கு தேவை.
இந்த வந்து பாத்தீங்கன்னா புலன்கள், முயற்சிகள் இல்லையா? புலன்கள், முயற்சிகள் தேவை. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங் பரமாத்மா அதை சாங்ஷன் பண்ணணும் இல்லையா? நம்ம இந்த 3 நாள வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. மெயின் திங் யாரு சாங்ஷன் பண்ணணும்? நம்மளுடைய ஒரிஜினல் கிரியேட்டர் பகவான் கிருஷ்ணர் வந்து சாங்ஷன் பண்ணணும். ஸோ இப்போ வந்து ஒரு கேள்வி. ஏதாவது ஒரு செயலை செஞ்சா நம்ம இருமாறுப்பு கொள்ளலாமா கொள்ளக்கூடாதா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் பேசுறது கேக்குதுங்களா? மாதாஜி கேக்குது, மாதாஜி கேக்குது கேக்குது. தேங்க்யூ பிரபு. ஸோ நான் இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, நம்ம ஒரு செயலை செய்யும்போது நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு நம்ம தற்பெருமை அடிச்சுக்கலாமா அடிச்சுக்க கூடாதா? அடிச்சு கூடாது மாதாஜி. ஏன் பிரபு? அதனுடைய பதில் பலன் இங்கே சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா நம்ம ஒரு பங்கு தான் வகிக்கிறோம். ஒரு செயலை செய்யணும்னா 5 பேர் தேவை இல்லையா? உடல், செய்பவன், புலன்கள், முயற்சிகள், பரமாத்மா இல்லையா? ஸோ நம்ம வந்து இதுல என்ன பண்ணோம், ஒரு அங்கத்துணுக்கா தான் இருக்கிறோம். அதுல வந்து நம்ம எதுக்கு இவ்வளோ அளவுக்கு இருமார்ப்பு அடைஞ்சுக்கணும் இல்லையா? அதுதான் இங்க வந்து பகவான் கிருஷ்ணன் நமக்கு அறிவுரை சொல்றார். ஸோ பகவான் வேணும், ஆத்மா வேணும், உடல் வேணும், புலன்கள் வேணும், முயற்சிகள் வேணும் இல்லையா? இந்த 5 பேர் சேர்ந்தாதான் ஒரு சின்ன செயலை செய்ய முடியும். ஹரே கிருஷ்ணா. शरीर वाक्मनोभिर्यत् कर्म प्रारभते नरः न्याय्यं वा विपरीतं वा पञ्चैते तस्य हेतवः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. மனிதன் தன்னுடைய உடல், மனம் அல்லது வார்த்தைகளால் நல்லதோ கெட்டதோ எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்கு இந்த 5 காரணங்கள் ஆகும். ஓகேவா? ஸோ இந்த உடல், மனசு, வார்த்தையை வச்சு எந்த செயலாக இருக்கட்டும், அது நல்ல செயலா இருக்கட்டும், தீய செயலா இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் இந்த 5 பொருட்கள் வந்து காரணமாகுது. ஓகேவா? இந்த 5 விஷயம் இல்லாம நம்மளால எந்த ஒரு செயலும் செய்ய முடியாது. ஸோ இதுல வந்து இம்பார்ட்டன்ட் திங் பார்த்தீங்கன்னா, இந்த 5ம் ஒற்றுமையாக ஒவ்வொரு செயலும் செய்கின்றன. உடல், மனம், வாக்கு இல்லையா? சொன்னத மனசு யோசிக்குது. அதுக்கு பிறகு அந்த உடல் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுது. நல்ல செயல்கள். எது? சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள பாதையை ஏற்ப செய்யப்படும் செயல் தான் வந்து நல்ல செயல். அது கெட்ட செயல்னா என்ன? சாஸ்திரத்துக்கு புறம்பானது. அங்க எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களோ அது வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட செயல்ன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே மாதாஜி. तत्रैवं सति कर्तारम् आत्मानं केवलं तु यः पश्यत्य कृतबुद्धित्वान् न स पश्यति दुर्मतिः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. என்ன சொல்றாரு பாருங்க. இந்த 5 விஷயம் செஞ்சாதான் 5 விஷயங்கள் சேர்ந்தாதான் ஒரு செயலை செய்ய முடியும். இல்ல நான் தான் செய்யறேன்னு எவன் ஒருத்தன் நினைக்கிறானோ அவன் இருக்கிற விஷயத்த இருக்கிற மாதிரி பாக்குறதுக்கு முடியல அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவனுக்கு அந்த அறிவு இல்ல, புத்திசாலித்தனம் இல்ல, ஞானம் இல்லைன்னு சொல்றாரு கிருஷ்ணர். ஓகேவா? அறிவில்லாத மூடர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, நான் தான் செய்யறேன்னு நினைக்கிறாங்க. ஆனா அறிவுள்ள அறிஞர்களோ ஞானிகளோ இல்ல இதுல நான் ஒரு பங்கு தான், முழுமையானது நான் அல்லன்றத வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்கதான் வந்து பரிபூரணமானவர்கள். விஷயத்தை இருக்கிறபடி வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. சில பேர் என்ன நினைக்கிறாங்க, நான் தான்ப்பா செய்யறேன், நான் தான் கிரேட், என் ஆஃபீஸ்லயும் சரி என் வீட்லயும் சரி எல்லாத்தையும் நான் தான் மேனேஜ் பண்ணேன்னு நினைக்கிறாங்க. பட் அது வந்து தவறு.
சோ தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுவன் மற்ற செய்பவர்களை கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. முக்கியமாக உன்னத காரணமாகிய பரமாத்மா. அந்த 5ல சொன்னோம். அதுல மெயின் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் யாரு? பரமாத்மா. யோசிச்சு பாருங்க. அவர் தான் அந்த சூழ்நிலையும் கொடுக்குறாரு, செய்யக்கூடிய பலத்தையும் சரி ஞானத்தையும் வந்து கொடுக்குறாரு. அவர் இல்லாம அங்க வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். மெயினா வந்து பரமாத்மா இருக்கிறார். அவர் தான் சாங்ஷன் பண்றார். நம்ம வேணும்னா இச்சைப்படலாம். அவர் கொடுத்திருக்கிற குட்டி சுதந்திரத்தை வந்து அவர் வந்து சந்தர்ப்பம் இதை ஆசைப்படுறியா அனுபவிச்சுக்கோ ராஜான்னு சொல்லிட்டு நம்மள இங்க ஏற்கனவே அமுச்சு வச்சிருக்காரு. இந்த பௌதிக உலகத்துல பாத்தீங்கன்னா எல்லா வசதிகள் வாய்ப்புகள் இருக்கு. அதனால என்ன ஆறாங்க ஜனங்க, இங்கேயே டேரா போட்டு இங்கேயே வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இது மாதிரி யோசிக்க கூடாது. यस्य नाहं कृतो भावो बुद्धिर्यस्य न लिप्यते हत्वापि स इमान् लोकान् न हन्ति न निबध्यते. हरे कृष्ण. ஸோ ஒருத்தன் செயலை செய்யறான்னா அவனுக்கு என்ன இருக்கக்கூடாது? அகங்காரம் இருக்கக்கூடாது. எவனுடைய புத்தி பற்றுதலில் இருந்து விடுபட்டுள்ளதோ அவன் இவ்வுலகில் மனிதர்களை கொல்ல செய்தாலும் கொல்பவன் அல்ல. தனது செயல்களில் அவன் பந்தப்படுவது இல்லை. நீங்க என்ன சொல்றாரு? அகங்காரம் இல்லாம, ஓகேவா, புத்தி பற்றுதல் இல்லாம செய்கிறதோ அவன் என்ன பண்றான்? இவ்வுலகில் மனிதர்களை கொல்ல செய்தாலும் கொல்பவன் அல்ல. ஏன்னா இந்த பாயிண்ட் கிளியரா இருக்கு பாருங்க. பற்றின்றி அகங்காரம் இல்லாம கடமையை செய்யறான். சோ இது வந்து எக்ஸாக்ட் வேர்டு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கொன்றாலும் கொல்பவன் அல்ல. இப்ப நம்ம அர்ஜுனன் என்ன பண்றாரு? அர்ஜுன் நான் போயிட்டு என் தாத்தா, என் வாத்தியாரு, என் உடன் சகோதரர்கள் இவங்களெல்லாம் வந்து நான் கொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. சோ உன்னையுடைய கடமை என்ன? சத்திரியன்னா என்ன பண்ணணும்? கண்டிப்பா சண்டை போடணும். சண்டையில வந்து கொஞ்சம் பேர் இறக்கலாம், ஊனமாகலாம், எது வேணாலும் ஆகலாம் இல்லையா? சோ நீ செஞ்சா கூட அது வந்து உன்னை இந்த செயல்னால எந்த ஒரு பாதிப்பும் உனக்கு வராது அப்படின்னு சொல்றாரு. சோ அதனால நமக்கு வந்து டேக் ஹோம் மெசேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லா செயல்களை செஞ்சாலும் இந்த குடும்பம் இருக்கா, இது எனக்கு வந்து கடமை. ஓகேவா? ஏதோ ஒரு ஜென்மத்துல இவங்களோட எல்லாரோட ஒரு தொடர்பு இருந்திருக்கு. அந்த தொடர்பு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தொடர்புக்கு நடுவுல வந்து நான் கிருஷ்ணரை வச்சுட்டு நான் செயல்களை செய்யணும். அப்ப என்ன ஆகாது? எனக்கு பந்தம் வராது. எந்த விளைவுகள் நன்மையானாலும் சரி தீமையானாலும் என்னை வந்து பந்தப்படுத்தாது. எப்ப செய்யும்போது? கிருஷ்ணரை மையமா வச்சு செய்யும் போது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அதனால பாரு கிருஷ்ணா, அர்ஜுனா நான் தான் சொல்றேன், அதனால நீ போய் செய்யேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரையை வந்து சொல்றார். ஓகே. சோ இது வந்து பாத்தீங்கன்னா சம பண்ணிருக்காங்க 3 பாயிண்ட்ஸாக. அதாவது தன்னை மட்டுமே காரணமாக காணாதவன். ஓகேவா? 5ல நான் ஒருத்தன் இதுல எங்க இருந்து காலரை தூக்கிக்கிறது இல்லையா? பொய் அகங்காரத்தினால் தூண்டப்படாமல் இருப்பான். அவனுடைய புத்தி பற்றுதலில் இருந்து விடுபட்டுள்ளதால் ஆண் பந்தப்படுவது இல்லை. ஓகேவா? பொய் அகங்காரம் இருக்கக்கூடாது. நான் தான் கிரேட்டு, நான் தான் செய்யறேன்னு நினைக்க கூடாது. பரமபுருஷ பகவானின் வழிகாட்டுதலின்படி கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்களுக்கு விளைவுகள் இல்லை. ஓகேவா? கிருஷ்ண உணர்வோடு நம்ம செய்யணும் எந்த செயல்களை செஞ்சாலும். ஏன்னா அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு. ज्ञानं ज्ञेयं परिज्ञाता त्रिविध कर्म चोदना करणं कर्म कर्तेति त्रिविध कर्म संग्रहः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3ம் செயலை தோன்றுபவை. ஓகேவா? ஸோ இங்க பாத்தீங்கன்னா அறிவு. இப்ப வந்து இந்த பிக்சர்ல நம்ம என்ன பார்க்கிறோம்? ஒருத்தர் இருக்காரு, பிளேயரு. அவர் வந்து பாலை வந்து வச்சுட்டு விளையாடிட்டு இருக்காரு இல்லையா? சோ அப்ப வந்து அவருக்கு என்ன வேணும்? அறிவு வேணும். இந்த பொருளை வந்து நான் இப்படிதான் யூஸ் பண்ணணும்ன்றத அவனுக்கு அந்த அறிவு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து அறியப்படும் பொருள் மேல வந்து ஞானத்தை வச்சுக்கணும். இது இவ்வளவு நேரம் ஆகுனா இதுல இருந்து காத்து போயிடுன்றதே அவன் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 3வதாக என்ன சொல்றாங்க? அறிபவன். ஓகேவா? சோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னென்ன உறுப்புகள் வேலை செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா எல்லா உறுப்புகள், புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. ஓகேவா? சோ இவனுக்கு இந்த பந்து நான் இந்த டைரக்ஷன்ல போட்டா இது பேஸ்கெட்ல போய் விழும். அவனுக்கு அந்த ஞானம் தெரியுது.
இல்லையா? அதனால அந்த செயலை வந்து அவன் செய்யறான். எப்படி? அவனுடைய புலன்களை கொண்டு, அதாவது கண்ணு, புத்தி யூஸ் பண்றான், கை, தன்னுடைய பாடி ஃபோர்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி அடிக்கிறான் இல்லையா? கோலை அதிகரிக்கிறதுக்கோசம். ஓகேங்களா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன். ஸோ இப்படி எப்படி செய்யறான்? புலன்களை வச்சு செயல்களை வந்து செய்யறான். ஒரு செயலை செய்யணும்னா நம்மள எது தூண்டுகிறதுன்றதை நம்ம யோசிக்கணும். அறிவு இல்லையா? நம்ம இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிஷ் வந்து பண்ணணும்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொருளை பார்த்தோம், அதை வந்து பண்ணணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா? அதுக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அந்த அறிவு. எந்த பொருளை எப்படி யூஸ் பண்ணணும்ன்றதுக்கு நமக்கு தெரியும். அறியப்படும் பொருள், நேயம் சொல்லிட்டு சொல்றாங்க. அறிபவன், பிரக்ரு பரிஞாத்தா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நமக்கு அறிவு இருக்கணும், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் பத்தியும் தெரிஞ்சிருக்கணும், நம்மளை பத்தியும் நமக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அறிபவன். ஓகேவா? எப்படி செய்யப்படுகிறது? கர்மா, இது என் கடமை, என் செயல்பான்னு சொல்லிட்டு செய்யறோம். எதை வச்சு செய்யறாங்க? புலன்கள். புலன்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருவி மாதிரி, கரணம் சொல்லிட்டு சொல்றாங்க. செய்பவன் கர்த்தா. ஓகேவா? உரிமையாளர் வந்து கர்த்தா, இந்த செய்பவன். எது தூண்டுகிறது? நம்ம பார்த்த மாதிரிதான் ஞானம், அறியப்படும் பொருள், அறிபவன். இந்த பொருளை வந்து நான் இப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும். இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா ஒரு குட்டி பையன் இருக்கான். அவன் என்ன பாக்குறான்? எலிக்குட்டியை பார்த்துட்டு இதுக்கு ஏதாவது நான் ஹெல்ப் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு நினைக்கிறான் இல்லையா? அப்போ வந்து ஒரு பிளேட்ல எடுத்துட்டு வந்து பாலை வைக்கிறான் இல்லையா? சோ அவனுக்கு அறிவு இருக்கு. அறியப்படும் பொருள் வந்து இங்க என்ன? சொல்லுங்க. அறியப்படும் பொருள் வந்து என்ன? பால் வந்து அந்த பசியா இருக்கக்கூடிய எலிக்கு கொடுக்கணும் இல்லையா? அதுதான் அறிபவன். அந்த பையன் செயலை செய்யறான். அறிவு வந்து இது பால், இது பால் குடிச்சா அவனுக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும், எல்லா வயதினருக்கும் வந்து இது ஆஹ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி செய்வது? அவனுக்கு தெரியுது. செய்பவனுக்கு இதை பாலை குடிச்சா எனக்கும் ஸ்ட்ரென்த் வரும், எந்த ஜீவராசி கொடுத்தாலும் ஸ்ட்ரென்த் வரும் அப்படின்றது அறிவு இருக்கு இல்லையா? அதனால அவன் என்ன செய்யறான்? என்ன செயலை செய்யறான்? பால் அருந்தக்கூடிய செயலை செய்யறான். ஓகேவா? ஓகே. தானும் குடிக்கிறான், பக்கத்துல இருக்கக்கூடிய ஜீவராசிக்கும் வந்து கொடுக்குறான் இல்லையா? சரி, இப்போ வந்து ரெண்டாவது அத பகுதிக்குள்ள போக போறோம். முக்குணங்கள், அதாவது 19 இருந்து 40 வரையும். யாராவது சொல்ல முடியும் 3 குணங்கள்ல? ஹரே கிருஷ்ணா, எல்லாம் தூங்கிட்டீங்களா இல்ல பிஸியா இருக்கீங்களா? 3 குணங்கள் சொல்லுங்க. சத்குணம், ரஜோகுணம், தமோகுணம். சூப்பர் மாதாஜி. இந்த 3 குணங்கள் இருக்கு. யாருமே இந்த பிரகிருதிக்கு வந்த உடனே இந்த மாயையால இந்த 3 குணத்துல தாக்கப்பட்டிருக்காங்க இல்லையா? சோ இந்த முக்குணங்களினுடைய விளைவுகள், முடிவை பத்தி பார்க்க போறோம். ஞானம், புரிதல், செயல், உறுதி, மகிழ்ச்சி. இங்க 5 விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஓகேயா? சோ இந்த 5 விஷயத்த வச்சு நம்மளால வந்து நம்ம பௌதீக பந்தங்கள்ல இருந்து விடுவிச்சுக்கவும் முடியும், பௌதீக பந்தத்துக்குள்ளேயும் போக முடியும். எப்படி வந்து இந்த சிலந்தி வந்து தண்ணியே வந்து சுத்தி சுத்தி கடைசியில அதுக்குள்ள சிக்கிக்குது இல்லையா? அது மாதிரி நம்ம இந்த உலக வாழ்க்கையில ஈடுபட்டிருந்தா மறுபடியும் மறுபடியும் பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள்ள உழண்டுவோம். ஓகேவா? அதை தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு கண்ணுக்கு புலப்படாத கயிறு. நம்ம எப்படி கட்டி இருக்கோம் பாருங்க இந்த பிக்சர்ல. இங்க பாத்தீங்கன்னா பப்பட் ஷோ சொல்லுவோம் இல்லைங்களா, பொம்மலாட்டம் சொல்லிட்டு, அது மாதிரி அவங்க ஆட்டி படைக்கிறாங்க. இல்லையே, என் கையை வந்து யாரும் கட்டி போடலையே, காலை யாரும் கட்டி போடலையேன்னு அப்படின்னு சொன்னா கேள்வி வந்து கரெக்ட். பட் வந்து பாத்தீங்கன்னா கண்ணுக்கு காண முடியாத, அதாவது கண்ணுக்கு புலப்படாத கயிறு தான் வந்து இந்த 3 குணங்கள். ஓகேங்களா? சோ நானே அதில் முழுவதுமாக பந்தப்பட்டுள்ளேன். இப்போது அதனை நான் பார்க்கிறேன், அதிலிருந்து விடுபட முயற்சிப்பேன். சில பேருக்கு வந்து இந்த பற்றுதல் என்ற கயிறு மாதிரி வந்து திரிஞ்சிருக்கும், நூல்களால திரிஞ்சதுதான் இந்த கயிறு. அந்த பற்றுதல்னால அவன் என்ன பண்ணுவான்? பந்தப்படுகிறான். சோ அவன் மெல்ல மெல்லமா இந்த வேதங்களை படிச்சு நல்ல கிளாரிட்டியோட வாழ்க்கையை வாழணும், பற்றற்ற நிலையோட வாழணும். முக்குணங்களுடைய மகிழ்ச்சி எதுல இருக்குன்னு பார்க்கலாம். சத்துவ குணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயலை செய்யணும்னா அந்த விஷயம், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எல்லாரும் இப்ப கிளாஸ் அட்டன் பண்றோம். அப்பா காலையில எழணும்டா, கிளாஸ் அட்டன் பண்ணணும், அது எல்லாருக்குமே கஷ்டம்தான் இல்லையா? ஆரம்பத்துல எப்படி இருக்குது?
விஷம் போல இருக்குது. பட் இதனுடைய பலன் நமக்கு என்ன கிடைக்குது? அமிர்தம் போல இருக்குது. சோ இது கேட்கறதுனால நம்ம தன்னை உணர்தல் இல்லையா? ஆத்மாவை நம்ம புரிஞ்சுக்கணும். கட்டுண்ட ஆத்மாவை வந்து நம்ம என்ன பண்ணோம்? எஃபர்ட் எடுக்கிறதுனால ஒண்ணு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இன்னொன்னு கிருஷ்ணருடைய காரணமற்ற கருணை இருக்குது இல்லையா? அதனால வந்து அவன் செயல்களை செய்வனே செய்ய முடியும். ஸோ ஃபைனல் ஸ்டேஜ் செல்ஃப் ரியலைசேஷன் ஸ்டேஜுக்கு போறான். ரஜகுணத்துல இருக்கவன் என்ன பண்றான்? அவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த பார்ட்டி அது மாதிரி செயல் மேல ரொம்ப ஆசை இருக்கும். அதனால அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஆரம்பத்துல. அதே வந்து இருக்க காசை வந்து பாத்தீங்கன்னா பார்ட்டி கிளப்பு அதெல்லாம் போயிட்டு கடைசியில என்ன ஆகுது? காசு இல்லாம நிக்கிறான். அப்ப வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு விஷயமும் நடக்குது. காசு இல்லாம இருக்கிறான், அதனால வந்து துன்பம் அடைகிறான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த தேவையில்லாத பழக்கத்தை வந்து அவன் ஏற்படுத்திக்கிறதுனால அவனுக்கு உடல் கூறுகள், உடல் நோய்கள் வருது இல்லையா? அப்ப அவன் எப்படி இருப்பான்? சந்தோஷமா இருப்பானா? துக்கத்தோட இருப்பாமா? விஷயம் போல தன்னுடைய கஷ்டத்தை வந்து அனுபவிப்பான். ஃபர்ஸ்ட் இது எப்படி ஆரம்பிச்சிச்சு? பார்ட்டி, கிளப்பு, டான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் தொந்தரவு கொடுத்துட்டு காசு எடுத்துட்டு போயிருப்பீங்க. பட் அதனோட விளைவு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவன் போதைப் பொருள்களுக்கு வந்து அடிமை ஆயிருக்கான். ஓகேவா? அது வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்துக்கு. இவன் வந்து புலன் இன்பத்துல வந்து அடிமை ஆயிருப்பான். ஓகே. தமோ குணத்துல வந்து மாயை, பைத்தியக்காரத்தனம், சோம்பேறித்தனம் இருக்கும். அவன் கிட்ட உற்சாகம் இருக்காது. ஓகேவா? சோ அவன் வந்து மாயையில இருக்கிறான். சோ நமது மகிழ்ச்சிக்கான தேடலில் அது நீடித்திருப்பதா, பயனுள்ளதா, மேலும் ஆன்மீக வாழ்வுக்கு உகந்ததான்றதை நம்ம பார்க்கணும். சோ இங்க வந்து விஷம் போல ஆரம்பத்துல இருந்தாலும் முடிவு வந்து அமிர்தமா இருந்துச்சு. தமோ குணத்துல, ரஜோ குணத்துல பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இங்க வந்து ஆரம்பத்துல வந்து எல்லாரும் கூட சேர்ந்து போகும்போது நல்ல சந்தோஷமா இருக்கும். இல்லையா? இப்ப எல்லாரும் பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் பார்ட்டி பார்ட்டின்னு போறாங்க. அதனோட முடிவு கஷ்டம். சில பேர் வந்து கடன வாங்கி கூட பண்ணுவாங்க. இல்லையா? அதனால கஷ்டத்த, துன்பத்த அனுபவிக்கிறாங்க. தமோ குணத்துல பார்த்தீங்கன்னா, பைத்தியக்காரத்தனமா இருக்கறனால, அவன் வந்து மந்த புத்தியில அப்படியே மாயைக்குள்ள தான் இருக்கிறான்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 19, 20, 22. Okay. ज्ञानं कर्म च कर्ता च त्रिदैव गुणभेदतः प्रोच्यते गुणसङ्ख्याने यतावत् शृणुतान्यपि सर्वभूतेषु येनैकं भावम् अव्यवम् ईक्षते अविभक्तं विभक्तेषु तज्ज्ञानं विद्धि सात्विकं पृथक्त्वेन तु यज्ज्ञानं नानाभावान् पृथक्विदान् वेति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं विद्धि राजसम् इदुं சொல்லுங்க यत्तु कृष्णवत् एकस्मिन् कार्ये सक्तम् अहेतुकम् अतत्त्वार्थवत् अल्पं च तत्तामसम् उदाहृतम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து நம்ம எல்லா விஷயங்களையும் நம்ம டிக் அடிச்சுக்கிறோம் இங்க. இல்லையா? சோ எது வந்து நம்ம தேடிட்டு இருக்கோம், எது நீடித்து இருக்குது, பயனுள்ளதுன்றத நம்ம டிக் அடிச்சுக்கலாம். சோ இந்த 19வது ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. ஓகேவா? இந்த ஜட குணத்துக்கு ஏத்த மாதிரி அவனுடைய அறிவு, செயல், செய்பவன் வந்து மாறுபடுறான்னு சொல்றார். தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாகன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்றார். சரி 20வது ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவனுடைய பண்புகளை சொல்றாரு. உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு வந்து சத்துவ குணத்தில் இருக்கும் அறிவாகும். சுருக்கமா இதனோட பொருள் பாத்தீங்கன்னா, எல்லா இடத்துலயும் பரமாத்மாவை பார்க்கறது இல்லையா? சமவேத பண்டித தர்ஷனகான்னு சொல்றோம் இல்லைங்களா? அதுதான். இவன் என்ன பண்றான்? உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவம். அதாவது எறும்புல இருந்து யானை வரையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல உருவங்கள் இருக்குது. அது எதையும் அவன் பிரிக்க மாட்டான். ஏன்னா, எல்லாத்தையும் என்ன பார்க்குறான்? ஆன்மீகத்த பார்க்க ஆரம்பிக்கிறான். இல்லையா? ஸோ அவன் முற்றிலும் இருக்கிறத இருக்கிற மாதிரி பார்க்குறான். ஸோ அதனால அவன் சத்துவ குணத்துல இருக்கிறாங்க. ஸோ யார் இந்த குணத்துல நீங்க இருக்கீங்களோ உங்களுக்கு 3 மார்க். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்த 21வது ஸ்லோகத்துக்கு போலாம். எந்த அறிவின் மூலம்
வெவ்வேறு விடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழி இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அதாவது இந்த உடம்பு புலி உடம்பு, இந்த உடம்பு யானை உடம்பு, இது வந்து மனுஷன், இது ஆணு பெண்ணு அப்படி பாக்குறான் பாருங்க. அந்த புற தோற்றத்தை வச்சு அவனுடைய குணம் வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணம். இந்த புரிதல்ல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பாயிண்ட் வந்து 2 பாயிண்ட். ஓகேவா? அதுக்கு அடுத்தது கடைசியா கொடுத்திருக்கிறது தமோ குணத்தை பத்தி சொல்றாரு. எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுக்கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தை இருப்பதாக கூறுகின்றது. அதாவது கொஞ்சம் பேர் இருப்பாங்க இல்லையா, கொண்டதே கோலம் கண்டதே காட்சி, நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலம்னு சொல்லிட்டு இருப்பாங்க பாருங்க, அவங்கதான் இந்த தமோ குணத்துல இருக்காங்க. ஓகேவா? சோ உண்மைய வந்து தெரிஞ்சுக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒண்ணுதான் எல்லாமாவும் நினைப்பாங்க, வேற்றுவே பார்க்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் இந்த ரஜோகுணத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது எறும்பு கரடி நாயின்னு அவனாவது பிரிப்பான், இவன் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் ஒன்னாதான் நினைப்பான். ஓகேவா? ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக கருகிறான். ஒரு செயலை தான் செய்வான், அது மேலதான் பற்றுதல் வச்சுட்டு இருப்பான். ஓகே, இந்த அற்பமான அறிவு வந்து யார்கிட்ட இருக்கு, தமோ குணம். இந்த நிலையில இருந்து அவன் வந்து அவருக்கு ஸ்கோரிங் வந்து 1. ஸோ இப்போ வந்து மறுபடியும் உபப்பிரிவுகள் 20லேருந்து 22 வரையும் முக்குணங்களுக்கு ஏற்ப அறிவை வந்து பார்க்க போறோம். ஓகே, சத்துவ குணத்துல இருக்கவங்க என்ன பண்றாங்க, உயிர்வாழிகள் தங்களது முந்தைய செயல்களுக்கு ஏற்ப வெவ்வேறு உடலை பெற்றிருந்தாலும் அவை எல்லாவற்றிற்கும் ஒரே ஆன்மீக ஆத்மா இருக்கிறது என்று அறிகிறான். ஓகேவா? இந்த பாயிண்ட் கிளியரா இருக்கு இல்லையா? சத்துவ குணத்துல இருக்கிறவங்க வந்து எல்லாரும் வந்து உடம்பு வந்து இந்த ட்ரெஸ் மாதிரி தான் இல்லையா, நம்ம பார்த்திருக்கோம். அவனுடைய கர்மாத்துக்கு ஏத்த மாதிரி, அவனுக்கு இச்சைக்கு ஏத்த மாதிரி அவன் உடலை எடுக்கிறான். இப்ப வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை என்ன, அடுத்த ஜென்மத்துக்கு நம்ம தயாராகிட்டு இருக்கோம் என்ன மாதிரி உடம்பை எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு இல்லையா. இதை வந்து புரிஞ்சுக்கிறவன் வந்து சத்துவகுணம், எல்லாத்துக்குள்ள பரமாத்மா ஆத்மா இருக்காருன்னு சொல்லிட்டு. ரஜோகுணத்துல இருக்கவன் என்ன பண்றான், வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக காண்கின்றான். சோ இது வேறப்பா, இது வந்து வைல்ட் அனிமல்ஸ், இது வந்து மிருகம், இது வந்து பறவைன்னு நினைக்கிறான், இது வந்து மனுஷன் நினைக்கிறான் இல்லையா. ஆத்மான்னு வந்து தனியாவே இல்ல, உடலும் ஆத்மா ஒண்ணுதான் நினைக்கிறவன் வந்து ரஜோகுணத்துல இருக்கான். தமோ குணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா ஒரே விதமான செயலில் பற்றுக்கொண்டு உண்மையை பற்றி அறிவின்றி அற்பமானவன். அவனுக்கு உண்மையே தெரியாது. அட்லீஸ்ட் இவனுக்கு வந்து என்ன தெரியுது, உடலும் ஆத்மான்னு ஒண்ணு தெரியுது, பட் அவனுக்கு அந்த கான்செப்ட் கூட தெரியாது. தமோ குணத்துல இருக்கவன் ஏன்னா அவன் எப்படியப்பட்டவன், மயக்கத்துல இருக்கிறவன், மந்த புத்தி கொண்டவன். ஹரே கிருஷ்ணா. Mataji. Okay. Niyatam sangarhitam aragam dveshata kritam apala prepsuna karma yattat satikam uchate yatta kamepsuna karma sahankarena va punaga kriyate bagulayasam tatrajasam udahritam. இது 25th வரை இல்லையா? Okay. अनुबन्धं क्षयं हिंसाम् अनपेक्ष च पौरुषं मोहादारभ्यते कर्म यत्तत्तामसम् उच्यते. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து 3 ஸ்லோகங்களை சொல்லியிருக்காங்க. இந்த 3 ஸ்லோகங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 குணங்களுக்கு தான். ஓகேவா? அதே மாதிரி தான் ஸ்கோரிங்கும் போட்டுக்கணும். சத்துவ குணத்துல இருந்தா 3 பாயிண்ட், ரஜோ குணத்துல இருந்தா 2 பாயிண்ட், தமோ குணத்துல இருந்தா 1 பாயிண்ட். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டதோ, பற்றின்றி விருப்பு வெறுப்பு இன்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றது அது சத்துவகுணம். 4 விஷயத்த சொல்றாரு பாருங்க. ஒருத்தன் வந்து சத்துவ குணத்துல இருக்கிறான்னா அவனுடைய செயல்கள் மனோநிலைகள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒழுக்கப்படுத்தப்பட்ட செயல்களை வந்து செய்வான். ஓகேங்களா? வேதங்களை சொல்லி இருக்கக்கூடிய ஒழுக்கமான செயல்களை செய்வான். எப்படி செய்வான், பற்றின்றி செய்வான். ஐயோ எனக்கு இது பிடிக்கும் இது பிடிக்காதுன்னு சில செயல்கள் நமக்கு இருக்கும் இல்லையா. ஓகேவா? அது மாதிரி விருப்பி வெறுப்பு இன்றி செய்வான். அது செஞ்சுட்டு இது எனக்கு கிடைக்கும், என்னை வந்து நிறைய பேர் நல்லவங்க அப்படின்னு பாராட்டு பட்ட விழாலாம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம செய்யறவன். ஓகேவா? இந்த 4 பண்புகள் இருந்தா அவன் வந்து சத்துவ குணத்துல இருக்கான். ஓகேவா? இப்ப ரஜோ குணத்துல இருக்கவனுடைய விஷயங்களை பார்க்கலாம். ஆசைகளை திருப்தி செய்வதற்காக ஓகே அவனுக்கு என்ன இருக்கும்,
புலன் மேல ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடன் ரொம்ப கஷ்டப்படுவான். ரொம்ப கஷ்டப்பட்டு அகங்காரத்தோட செய்யறவன் வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணத்தில் செய்யப்படுகிறான். ஓகேவா? என்ன எல்லாரும் மெச்சிக்கணும், நான் தான் கிரேட்டா இருக்கணும், நான் தான் உயர்ந்த இடத்துல இருக்கணும், நம்பர் ஒன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு அகங்காரத்தோட பற்றுதலோட தன்னுடைய புலனை வந்து திருப்திப்படுத்துறதுக்கோசம் செய்யக்கூடிய செயல்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணத்தல். ஸோ இப்படி யாராவது இருந்தாங்கன்னா 2 மார்க் போட்டுக்கணும். அதே வந்து இப்ப தமோகுணத்துல இருக்கவங்க என்ன பண்றான்னு பார்க்கலாம். எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவருக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோகுணத்தின் செயலாக கருதப்படுகிறது. இவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு அறிவு இருக்காது இல்லையா? நான் இந்த செஞ்ச எனக்கு பின்னாடி வந்து இது பந்தம் ஏற்படுத்தும், இதனால ஒரு துன்பம் வரும்னு சொல்லிட்டு அந்த கால்குலேஷன்லாம் அவனுக்கு இருக்காது. அது இல்லாம இது சாஸ்திரத்துல சொல்லலப்பா, நான் செய்யக்கூடாதுன்ற ஞானமும் அவனுக்கு இருக்காது. சாஸ்திரத்தை நம்பவும் மாட்டான், கடவுளையும் நம்ப மாட்டான். இது எல்லாத்தையும் புறக்கணிச்சுட்டு அவன் என்ன பண்றான், மந்த புத்தியத்துல மயக்கத்தோட வந்து செய்யறான். ஓகேங்களா? சோ இத வந்து பந்தப்படுத்தும் அவனுக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்படி இருந்தா அவங்க வந்து 1 பாயிண்ட் போட்டுக்கணும். 23ல இருந்து 25 வரையும் என்ன சொல்றாரு, முக்குணங்களுக்கு ஏற்ப செயல். ஓகேவா? ஒவ்வொருடைய குணாதிசயம் எப்படி இருக்கு, அவங்களுடைய செயல்கள் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். சத்துவ குணத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா ஒழுக்கப்படுத்தப்பட்ட பற்றின்றி விருப்பின்றி, நம்ம பார்த்தனுடைய சம்மரி இது, பலனை எதிர்பார்க்காம செய்வாங்க. ரஜோகுணத்துல என்ன பண்ணுவாங்க, பேராசை இருக்கும் அவங்களுக்கு, பெரும் முயற்சியுடன் ஆசைகளை கொள்வதற்காக பொய் அகங்காரத்தோட செய்கிறவங்க. தமோ குணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா பந்தப்படுத்துபவர்கள், அழிவை அளிக்கக்கூடிய செயல்களையும் தனக்கும் மற்றவர்களுக்கும் துன்பம் தரக்கூடிய செயல்களை செய்வார்கள். எதிர்கால விளைவுகளை கருதாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து, இது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்க, சாஸ்திரத்தை வந்து புறக்கணிச்சிருவாங்க. ஓகேவா? சாஸ்திரம் புறக்கணிச்சிட்டாவே என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா செய்யக்கூடிய செயல் மேல வந்து பந்தத்தை ஏற்படுது, அழிவு தரக்கூடிய செயல்கள் தான் செய்வாங்க. தனக்கு மாத்திரம் இல்ல, மற்றவங்களுக்கும் துன்பம் தரக்கூடிய செயல்கள் தான் செய்வாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பொருள் இயற்கையின் முறைகளில் அடிப்படையில் 3 வகையான தொழிலாளர்களை பத்தி பார்க்க போறோம். 26ல இருந்து 28 வரையும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. तो संगनहं वादी रुत्युत्साहं समन्वितः सिद्धयः सिद्धयो निवाकारः कर्ता सात्विक उच्यते रागी कर्म फल प्रेप्सुर लुब्धो हिंसात्मको शुचिः हर्ष शोकान्वित कर्ता राजस परिकीर्तितः अयुक्त प्राकृत स्तब्धः शठो नैष्कृति कोलसः विषादी दीर्घसूत्री च कर्ता तामस उच्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணம். ஸோ 26 ஸ்லோகத்துல வந்து யாரை பத்தி சொல்றாங்க, சத்துவகுணத்துல இருக்கிறவங்க பத்தி சொல்றாங்க. எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு செயலாளி சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஓகேவா? ஸோ எப்படி நம்ம வேலையை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த பண்புகளை நம்ம வந்து அப்ளை பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகேவா? இயற்கை குணங்கள் இந்த 3 குணத்துல சம்பந்தம் வச்சுக்க கூடாது. நம்ம அகங்காரம் இல்லாம உற்சாகத்தோட, அப்பா இது என்னோட கடமைப்பா, நான் செய்யணும்ப்பான்ற ஒரு உற்சாகத்துடனும் மன உறுதியோடனும் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாம செய்பவன் வந்து சத்துவகுணத்துல இருக்கிறான். இதுதான் வந்து வேதங்கள்லயும் வந்து நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அதே சமயத்துல நான் கஷ்டப்படுறேன், தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க வேண்டும் என்று விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடனும் தூய்மையின்றி இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஓகேவா? ஸோ இவன் என்ன பண்றான், பற்றுதலோட வேலையை செய்யறான். ஓகே, பேராசை இருக்கு, நான் நினைச்சதை அடையணும்னு சொல்லிட்டு என்ன இருக்கு, பொறாமை இருக்கு, தூய்மை இல்லை. அதனால இவன் என்ன பண்றான், பாதிக்கப்படுவான். இவன் வந்து ரஜோகுணத்தை சேர்ந்தவன். தமோ குணத்துல இருக்கவன் பாத்தீங்கன்னா சாஸ்திர விதிகளுக்கு புறம்பான செயல்களை செய்து
எப்போதும் ஈடுபட்டு பௌதீகவாதியாக பிடிவாதக்காரனாகவும் ஏமாற்றுபவனாகவும் பிறரை அவமதிப்பதில் நிபுணனாகவும் சோம்பேறியாகவும் எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாகவும் மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகு செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஓகேவா? ஸோ இந்த தமோ குணத்துல இப்ப என்ன பண்றான், எதையும் டைமுக்கு செய்ய மாட்டான், ஏற்கனவே சாஸ்திரத்துக்கு புறமான விஷயங்களை செய்வான். ஓகேவா? ஸோ ரொம்ப பிடிவாதக்காரனும் இருப்பான், மற்றவங்களை ஏமாத்துவான். ஏமாத்துறது மாத்திரம் இல்ல, ஒருத்தங்களை வந்து அவமானப்படுத்தணுன்றதுல நம்பர் ஒன்னா இருப்பான். சில பேர் நம்ம பார்க்கலாம், நம்ம உறவினர்கள்லயும் சரி, வேலை செய்யற இடத்துலயும் சரி, சான்ஸ் கிடைச்சா போதும் எவ்வளவு அளவுக்கு வறுத்து எடுக்க முடியுமோ சில பேர் வறுத்து எடுப்பாங்க. இந்த கேரக்டர் எல்லாம் நம்ம சுத்தியே பார்க்கலாம். அப்புறம் சில இந்த குணாதிசைகள் நமக்குள்ளேயே இருக்கிறத நம்ம பார்க்கலாம் இல்லையா? ஸோ இப்படியாப்பட்டவங்க கிட்ட வந்து ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். ஒருத்தன் வந்து எப்படி வந்து கீழே போட்டு ஒருத்தரை பேசி நையாண்டி பண்ணி அவமானப்படுத்துறதுல வந்து நம்பர் ஒன்னா இருப்பான் இந்த தமோ குணத்துல இருக்கவன். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இப்ப 26ல இருந்து 28 வரையும் பார்க்க போறோம். முக்குணங்களுக்கு ஏற்ப செய்பவன் கர்த்தா இல்லையா? சோ எப்படி செய்யறான்? சத்துவ குணத்துல இருக்கவன் பற்றின்றி பொய் அகங்காரம் இல்லாமல் மன உறுதியோடனும் உற்சாகத்தை நம்ம இப்ப பார்த்துதான் வந்து இங்க சம்மரியா கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் சமமா எடுத்துப்பான், அது இன்பமோ துன்பமோ. ஓகேவா? ரஜோ குணத்துல என்ன பண்ணுவான்? இது நான் செய்யணும்ப்பா, ஏன்னா எனக்கு இது கிடைக்கும்பா, ஒரு பேராசை அவனுக்கு இல்லையா? பொறாமையும் அவனுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ இன்ப துன்பத்தால் அவன் வந்து பாதிக்கும். சந்தோஷம் வந்துச்சுன்னா மேல வரையும் குதிப்பான் இல்லையா? துன்பம் வந்துச்சுன்னா டம்முன்னு கீழே போய் ஒரு மூலையில உட்காந்துப்பான். தமோ குணத்துல இருக்கவன் என்ன பண்ணுவான்? சாஸ்திரத்துல என்ன சொல்லலையோ அதை வந்து செய்வான். ஓகேவா? ஸோ அவனுக்கு வந்து என்ன இருக்கும்? பௌதிக ஆசையும் இருக்கும், பிடிவாதத்தனம் இருக்கும். ஓகேவா? ஏமாற்றுபவன். அதாவது இந்த இது வந்து காமனா இருக்கு இந்த ரிலேஷன்ல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த போத்தியே ஒருத்தரோட இருப்பாங்க, இன்னொருத்தரோடையும் வச்சுப்பாங்க இல்லையா? பிறரை வந்து எள்ளி நகையாடுவாங்க இல்லையா? அதே இல்லாம அவன் சோம்பேறியாவும் இருப்பான். ஓகே? ஒரு விஷயத்த இந்த காலத்துக்குள்ள பண்ணணும்னா அவன் பண்ண முடியாது. ஓகேவா? அது வந்து தமோ குணம். நான் மிகவும் மகிழ்ச்சியாகவோ மிகவும் சோகமாகவோ ஆவேன் என்றால் அது நல்ல அறிகுறி அல்ல. ஓகேவா? ஸோ நம்ம சில இடத்துல ரொம்ப சந்தோஷமா இருப்போம், அதுவும் கரெக்ட் இல்லை. சில நேரத்துல நொந்து போயிடுவோம், அதுவும் சரியில்லை. ஓகேவா? அப்பனா என்ன அர்த்தம்? நம்ம ரஜோ குணத்திலயும் வந்து தமோ குணத்திலயும் உழண்டுட்டு இருக்கிறோம். அதுல இருந்து மேல வரணும், சத்துவ குணத்துக்கு வந்து மேல வரணும். எது இருந்தாலும் நடந்தாலும் நடக்கட்டும், கிருஷ்ணர் இருக்காரு பார்த்து பாருன்னு சொல்லிட்டு நான் எனது வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் வசதியாகவும் ஆக்கும் முயற்சியில் எனது அடுத்த பிறவிக்கும் கூட தயார் செய்து கொண்டிருக்கிறேன். தற்காலிகமான சுகங்களில் திசை திரும்பி விடக்கூடாது இல்லையா? கிருஷ்ணரிடம் கவனம் செலுத்த வேண்டும். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். நம்ம இங்க இருக்கக்கூடிய விஷயத்த கண்டு நம்ம மெயினான விஷயத்த வந்து விட்டுடக்கூடாது, டேக் டைவர்ஷன் சொல்லிட்டு நம்ம போயிடக்கூடாது. இருக்குது இதெல்லாம் வந்து தற்காலிகமான சுகம் இல்லையா? இத பார்த்துட்டு நான் வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. என்னுடைய குறிக்கோள் என்னவா இருக்கணும்? கிருஷ்ணர் இல்லையா? மாதாஜி. Yes, Mataji. 29. बुद्धेर्भेदं धृतेश्चैव गुणतस्त्रिविधं शृणु प्रोच्यं मानं ज्ञानमशेषेण पृथक्त्वेन धनञ्जय. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண. செல்வத்தை வெல்வோனே, ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப பலர் தரப்பட்ட புத்தியையும் உறுதியையும் பற்றி விவரமாக நான் தற்போது உனக்கு கூறுவதை கேட்பாயாக. மறுபடியும் என்ன சொல்றாரு? நல்ல கேளுப்பான்னு சொல்றார். ஓகேவா? விவரமா சொல்றேன் அப்படின்னு சொல்றார். ஓகே? இந்த 3 குணங்களுக்கு ஏற்பட்ட பலதரப்பட்ட புத்தியையும் உறுதியையும் பற்றி இப்ப மறுபடியும் சொல்றேன், இத கேளுன்னு அப்படின்றார். ஓகே? இப்போ வந்து பாத்தீங்கன்னா 30ல இருந்து 32 வரையும் எதை பார்க்க போறோம்? 3 வகையான நுண்ணறிவு பத்தி பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. प्रवृत्तिं च निवृत्तिं च कार्याकार्ये भयाभये बन्धं मोक्षं च या वेत्ति बुद्धि सा पार्थ सात्विकी यया धर्मम् अधर्मं च कार्यं च कार्यम् एव च अयत्वात् त्वत्प्रजानाति बुद्धि सा पार्थ राजसी अधर्मं धर्मं इति या मन्यते तमसा वृता सर्वार्थान् विपरीतांश
புத்தி சாபாட்ட தாமசி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பிருதாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவ குணத்தில் இருப்பதாகும். ஸோ நம்ம இப்போ ஒரு செயலை செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுத்து நம்ம என்ன செய்யறோன்றதுல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நான் இதை செய்யலாமா செய்யக்கூடாதா ஃபர்ஸ்ட் கேள்வி. ஸோ சில விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், பயப்படணும் இல்லையா? ஏன்னா கடவுள் வந்து நமக்குள்ள வந்து பரமாத்மாவா இருந்து எல்லாத்தையும் விட்னஸ் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? ஸோ அப்போ வந்து நான் இத பயம்ன்றது பயபக்தி வேணும். பயம்னா பயந்தாங்கொலி அல்ல இங்க அர்த்தம். பயபக்தி. கடவுள் வந்து உன்னதமானவர், உயர்ந்தவர், அந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவர் மேல வந்து பயம் இருக்கும். வேதங்களுக்கு புறம்பான செயலை நான் செய்யக்கூடாது, அந்த விதமான பயம். இங்க வந்து பயத்தை வந்து ஒரு ஹெல்த்தி பயம்ன்றத நம்ம இங்க வச்சுக்கணும். பயபக்தி இல்லையா? அப்படி. அப்புறம் இதை செய்யறதுனால நான் வந்து பந்தப்படுவேனா இல்ல விடுதலை அடைவேனான்னு சொல்லிட்டு, அதாவது கிருஷ்ண பக்திக்கு எதெல்லாம் ஃபேவரா இருக்குதோ அதெல்லாம் நம்ம செய்யணும். எதெல்லாம் வந்து எனக்கு கிருஷ்ண பக்தி வந்து அனுகூலமாவே இல்லையோ, எந்த சூழ்நிலைகள்லாம் வந்து என்ன கிருஷ்ணர் வந்து தூரப்படுத்துமா, அதை எல்லாத்தையும் விட்டுடணும். ஓகேவா? அது மாதிரி பார்த்து அலசி ஆராய்ஞ்சு செய்யறவங்க வந்து சத்துவ குணத்துல இருக்கவங்க. ஓகேவா? பிருதாவின் மகனே, தர்மம், அதர்மம், செய்யத்தக்க செயல், செய்யத்தகாத செயல் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. ஸோ தமோ குணத்தையும் பார்த்துலாம். 32வது ஸ்லோகத்துடைய பொருள், அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகும், அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோ குணத்தில். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். என்ன சொல்றான் இவன், எப்படி எடுத்துக்கிறான்னு பாத்தீங்கன்னா, தர்மத்தை வந்து அதர்மமா புரிஞ்சுக்கிறான், அதர்மத்தை வந்து தர்மமா புரிஞ்சுக்கிறான். அப்ப எவ்வளவு கொடூரமான நிலை பாருங்க, யோசிச்சு பாருங்க. அதர்மத்தை எடுத்துட்டு வந்து தர்மத்தை பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும்? அதுதான் வந்து அவன் தமோ குணத்தர். ஏன்னா அவனுக்கு வந்து புத்தி இல்ல, பைத்தியக்காரத்தனம் இல்லையா? ஸோ தமோ குணம். அதே வந்து பாத்தீங்கன்னா இவன் 2ஆம் கட்டனா இருக்கிறவன் வந்து ரஜோகுணம். அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது தர்மம் அது தர்மம் இல்லைன்றது பேதம் தெரியாது இல்ல, அவனுக்கு வந்து டிமார்க்கேட் பண்ண மாட்டேன்றான். பண்ணறதுக்கு அவனுக்கு புத்தி இல்ல, குழப்பம் இருக்குது. இது தர்மம், இது அதர்மம், அப்புறம் இது செய்யலாம், இது செய்யக்கூடாது. இந்த மாதிரி வித்தியாசம் அவனால பார்க்க முடியல. ஆனா இந்த வித்தியாசங்களை யார் பார்க்கறாங்க? சத்துவ குணத்துல இருக்கவங்க பார்க்கறாங்க. பார்க்க முடியாதவன் வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணம். அதே குழம்பி உல்டாவா பண்றவன் யாருன்னு பாத்தீங்கன்னா தமோ குணத்துல இருக்கிறவன். ஓகேவா? ஸோ 30லேருந்து 32க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா முக்குணங்களுக்கு ஏற்ப புத்தியை வந்து பார்க்க போறோம். சத்துவ குணத்துல இருக்கவங்களுடைய புத்தி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இவற்றை அறியக்கூடிய இப்போ நம்ம படிச்சோம் இல்லைங்களா, அதனோட சம்மரி தான். செய்யறது, எதுக்கு பயப்படுறது, எது பந்தப்படுத்துறது இல்லையா, எது விடுதலைப்படுத்துறது, அது வந்து சத்வகுணம். ரஜோகுணத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பாகுபாடு இருக்காது. ஓகேவா? தெரியாது, கன்ஃபியூஷன் இருப்பான். ஆனா தமோ குணத்துல இருக்க வந்து உல்டாவா எடுத்துப்பான். அதர்மத்தை தர்மத்தா நினைச்சு செஞ்சா அந்த உலகம் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க, அந்த நாடு. ஓகேவா? சோ அதனால வந்து பேரழிவு தான் இல்லையா ஏற்படும் இந்த அசுர குணத்துல இருக்கனால. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. माताजी। धृत्यायया धारयते मन प्राणेन्द्रिय क्रियाः योगेन व्यभिचारिण्य धृति सा पाठ सात्विकी यया तु धर्मकामार्तान् धृत्या धारयते अर्जुन प्रसंगेन फलाकांक्षी धृति सा पाठ राजसी यया स्वप्नं भयं शोकं विषादं मदम् एव च न विमुञ्चति धूर्मेधा धृति सा पाठ तामसी। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து 33லேருந்து 35 ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க. எதை பத்தி பார்த்தீங்கன்னா பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தீர்மானங்கள் இவங்க எப்படி எடுக்கிறாங்கன்றத பார்க்கலாம். சத்துவ குணத்தில் இருக்கிறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இந்த 33வது ஸ்லோகத்துல சொல்லியிருக்காரு, பிருதாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவ குணத்தில் இருக்கிறது. சத்துவ குணத்தை சார்ந்ததுன்னு சொல்றாங்க. இன்னொரு முறை பார்க்கலாம் இத.
உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் எது? மனம், வாழ்வு மற்றும் புலன்கள் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்துல இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்டெடியா இருக்காங்க. அவங்களுக்கு ஏன்னா கிளாரிட்டி இருக்கு. ஸோ அதனால அவங்க மனசுல கிளாரிட்டி இருக்கிறதுனால புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. ஸோ வாழ்க்கையை வந்து செவ்வனே எடுத்துட்டு போறாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து அவங்க என்ன பண்றாங்க, யோக பயிற்சியை வந்து செய்யறாங்க. யோக பயிற்சியை செஞ்சுட்டு நிலையா பந்தப்படாம இருக்கிறாங்க. ஓகேவா? அதே ரஜோகுணத்துல என்ன பண்றாருன்னு பார்க்கலாம். எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்கள் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ, ஓ அர்ஜுனா, அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. என்ன பண்றான், அவனுக்கு ஒரு புத்தி இருக்கும். பட் என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா பற்றுதல், புலனின்ப பற்றுதல் இருக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குடும்பம், அந்த மாதிரி பற்றுதல், என்னுடைய மத இனத்தினர், என்னுடைய சொசைட்டி, என்னுடைய நாடு, அது மாதிரி பற்றுதல் இருக்கும் எங்களுக்கு. ஓகேவா? இவன் வந்து அறம், பொருள், இன்பத்தை வந்து ஃபாலோ பண்ணுவான். பட் அதுக்கு அடுத்த ஒரு ஸ்டேஜ் இருக்கு. அறம், பொருள், இன்பம், மோட்சம் இல்லையா, அதை விட்டுடுவான். ஓகேவா? இந்த 3 பிடிச்சிட்டு பற்றுதலோட வாழ்ந்துட்டு இருப்பான் ரஜோகுணத்துல இருப்பான். தமோகுணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா கனவு, பயம், கவலை, வருத்தம், தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்ட செல்ல முடியாதவனால. ஏன்னா அவனுக்கு அறிவு இல்லை, மன உறுதியும் இல்லை. ஓகேவா? கனவு வாழ்க்கையிலேயே இருப்பான். ஓகேவா? அந்த போதைப் பொருள் போட்டவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கேரியா இருப்பாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, என்ன செய்யலன்ற ஒரு கிளாரிட்டி அவங்களுக்கு இருக்காது இல்லையா? வருத்தமும் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா எப்பவுமே கவலையாவும் வருத்தமும் ஒரு மாதிரி சோர்வா தான் இருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்துல இருக்கவங்க. அதுக்கு அடுத்த பிரிவு பாத்தீங்கன்னா மன உறுதியை பார்க்க போறோம். ஓகே, இப்ப பார்த்ததை வந்து மறுபடியும் வந்து இந்த இடத்துல ஹைலைட் பண்ணியிருக்காங்க. சத்வகுணத்துல வந்து பாத்தீங்கன்னா உடைக்க முடியாத நம்பிக்கை வேதங்கள் மேல, யோக பயிற்சி செய்து தன்னை பாதுகாக்கிறாங்க. மனம், புலன், வாழ்வு வந்து செவ்வனே எடுத்துட்டு போறாங்க. ஏன்னா உங்களுக்கு கிளியர் கட் மைண்ட் செட்டப் இருக்குது. ஆனா ரஜோகுணத்துல இருக்கவங்க என்ன பண்றான், அவனுக்கு அதிகப்பட்டதுனால என்னத்தை ஃபாலோ பண்றான், அறம், பொருள், இன்பம். நல்லா கஷ்டப்பட்டு சம்பாதிப்பான். அப்ப வந்து நான் சந்தோஷமா இருக்கணும், ஏன் புலன்கள் திருப்தி அடையணும், என்னுடைய வசதிகளை கூட்டிக்கணும்னு சொல்லிட்டு வாழ்றவன் வந்து ரஜோகுணம். ஓகேவா? ஸோ இவன் வந்து முக்திக்கு அடைய மாட்டான். தர்ம, அர்த்த, காம, மோட்சம் தான் நம்ம வேதங்கள் சொல்லுது இல்லையா? அந்த 4வது பாயிண்ட்டுக்கு போக மாட்டான் இவன். ஓகேவா? ஸோ இந்த 3 விஷயம் அறம், பொருள், இன்பம் அதுலயே வந்து இருக்கிறதுனால பற்றுதலோட மறுபடியும் பிறப்பான். தமோ குணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து மயக்கத்துல இருக்கிறதுனால கிளாரிட்டி இருக்காது அவனுக்கு. ஓகேவா? ஸோ பயம் நிறைய இருக்கும், கவலை நிறைய இருக்கும் அவங்களுக்கு. ஓகேவா? சரி, இது மாதிரி இருக்கவங்களுக்கு எல்லாம் வந்து என்ன பண்ணலான்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி பக்தி கொடுக்க முடியும்னா, அவங்களால வந்து வேதங்கள்ல வந்து புறம்பாதான் பேசுவாங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம வீட்டுல வந்து பிரசாதம் செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாள் பட மாறுவாங்க. அவ்விய விசாரண்ய என்ற சொல்லுக்கு வந்து கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ள நபர்களை, அதாவது வேறு எந்த செயல்களாலும் ஒருபோதும் வழி தவறாத நபர்களை குறிப்பதாகும். ஓகேவா? ஸோ இவங்க எந்த நிலையில வந்து தன்னோட வழியை வந்து தவறாத மாட்டாங்க, கிருஷ்ண உணர்வுக்கோசமே வாழ்வாங்க. அவ்விய பிச்சாரின்யா. ஓகேவா? இப்போ வந்து 3 ஸ்லோகத்துல வந்து மகிழ்ச்சியை பத்தி சொல்ல போறார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। सुखं त्वीटानि त्रिविधं शृणु मे भरतर्षभ, अप्यासाद्रमते यत्र दुःखान्तं च निगच्छति, यत्तत् अग्रे विषम् इव परिणामे मृतोपमं, तत्सुखं सात्विकं प्रोक्तम् आत्मबुद्धिप्रसादजं, विषयेन्द्रियसंयोगात् यत्तत् अग्रे मृतोपमं परिणामे विषम् इव तत्सुखं राजसंस्मृतम्. 39. यदग्रे चानुबन्धे च सुखं मोहनम् आत्मनः, निद्रालस्य प्रमोदात् प्रमादोतं तत्तामसम् उदाहृतम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ 37 வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்துல பத்தி சொல்லியிருக்காங்க.
ஆரம்பத்தில் நம்ம இந்த பாயிண்ட் ஏற்கனவே படிச்சிருக்கோம். விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றும் தன்னுணர்வுக்கு ஒருவனை எழுப்புவதனுமான சுகம் சத்துவ குணத்தில் இருக்கிறது. ஓகேவா? ஸோ மகிழ்ச்சி இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் நமக்கு எல்லாம் கஷ்டம்தான் இல்லையா? அப்பா காலையில நல்லா தூங்கிட்டு இருந்தோம், என்னடா இது தெரியாத்தனமா இந்த கிளாஸ்ல சேர்ந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? அப்படி இருக்கும், கஷ்டமா தான் இருக்கும். பட் பழக பழக என்ன ஆயிடும், இதுக்கு வந்து நம்ம யூஸ் ஆயிடுவோம் இல்லையா? அப்படிதான் நம்ம இப்ப இந்த ஸ்டேஜ்ல இருக்கோம். இது நமக்கு வந்து கொஞ்சம் அமிர்தம் போல இருக்கிறத வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. இன்னும் ஃபுல்லா இது அமிர்தம்ன்றது நம்மளால ரியலைஸ் பண்ண முடியல. கொஞ்சம் கொஞ்சம் தன்னுணர்வு பாதையை நோக்கி போறோம் இல்ல? செல்ஃப் ரியலைசேஷன், பிரம்மபூதா நிலை. அதாவது நான் ஆத்மா, என் குட்டியே பரமாத்மா இருக்காரு, நான் இந்த சரீரம் அல்ல. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதனால வந்து நான் என்ன விதமான செயல்களை செய்யணும் செய்யக்கூடாதுன்றதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டு வரும் இல்லையா? இது வந்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. ஆனா தமோ குணத்துல இருக்கவங்க வந்து என்ன பண்றாங்கன்றதை பார்க்கலாம். 39வது பொருளை பாருங்க. தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை, ஆரம்பத்திலயும் அப்படிதான் இருப்பாங்க, முடியலும் எப்படி இருப்பாங்க, மயக்கம் இருப்பாங்க, உற்சாகம் இருக்காது, சோம்பலோட மாயைக்குள்ள வந்து சிக்கி தவிக்கிறவங்க தான் வந்து தமோ குணத்துல இருக்கவங்க. ஓகேவா? சோ ஆரம்பத்துல இருந்து முடிவு வரையும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாதவங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ரஜோ குணத்துல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா? புலன்களுக்கும் புலன் இன்ப பொருள்களுக்கும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்ற ஆரம்பத்தில் அமிர்தம், அதாவது ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துட்டு மூவி, பார்ட்டி, கிளப் எல்லாம் போவாங்க இல்லையா? அப்ப என்ன ஆகும், மாச ஆரம்பத்துல சம்பளம் இருக்கும், காசு பாக்கெட் ஃபுல்லா இருக்கும். அதே போக போக என்ன ஆகும், பாக்கெட்ல இருக்க காசும் போகும், அப்ப உங்களுக்கு கடனும் அதிகமாகும். அதனால என்ன ஆச்சு, எண்டிங்ல ஆரம்பத்துல வந்து சந்தோஷமா இருந்தாங்க, போக போக என்ன ஆச்சு, அமிர்தமா இருந்த விஷயம் வந்து என்னாச்சு, விஷமா ஆயிடுச்சு. அமிர்தமா இருந்த விஷயங்கள் வந்து விஷமா மாறிடுச்சு இல்லையா? சோ இப்படிதான் வந்து ரஜோகுணத்துல இருப்பாங்க. ஓகேவா? இத மறுபடியும் சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சத்வகுணத்துல வந்து பயிற்சி பண்றாங்க. பயிற்சி மூலமா வந்து அவங்க வந்து சுகத்தை வந்து அடைறாங்க. ஓகே? அது வந்து ஆரம்பத்துல வந்து இந்த எப்படி இந்த பாவற்காய்லாம் வந்து பாத்தீங்கன்னா உடம்புக்கு கெட்டதுன்னு சொல்லுவாங்க, ஆனா சாரி உடம்புக்கு வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க, ஆனா கசப்பா இருக்கும் இல்லையா? சோ அம்மா எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அதுல கொஞ்சம் வெல்லம் ஏதாவது போட்டு அந்த கசப்பு தன்மை இல்லாம சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா? பிடிச்சு பிடிக்காம தான் சாப்பிடுவாங்க, ஆனா போக போக உடலுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, பழகிடுவாங்க. அதே மாதிரி இன்னும் அம்மாக்கள் குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அது காய்கறி எல்லாம் சாப்பிடாது, எடுத்து எடுத்து தனியா வச்சிடும். அதுக்கு வந்து ஏதோ அது பிடிக்கிற டிஷ்ஷா ஒண்ணு செஞ்சு பண்ணி கொடுப்பாங்க இல்லையா? சின்ன சின்னதா கட் பண்ணி போட்டு கொடுத்துருவாங்க இல்லையா? சோ அந்த குழந்தையும் அதை விரும்பி சாப்பிட்டுடும். ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு இது வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்லும், பட் இருந்தாலும் அது சாப்பிட்றதுனால அது உடலுக்கு என்ன ஆகுது, ஆரோக்கியம் கிடைக்குது. இது மாதிரிதான் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துல வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல விஷயங்கள்லாம் வந்து ஆரம்பத்துல வந்து கசப்பா தான் இருக்கும், ஆனா அதனுடைய விளைவு வந்து பாத்தீங்கன்னா இனிப்பா இருக்கும், அமிர்தத்தை போல. ஓகே? புத்தியின் தூய்மை இங்க வந்து என்ன ஆகுது, புத்தி வந்து தூய்மை ஆகுது. தூய்மை அடைந்தனால அவன் வந்து தன்னை உணர்றான். ரஜோகுணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா பார்ட்டி, டான்ஸ், கிளப், இங்க வந்து ஈர்ப்பு இருக்கும். அந்த ஏஜ் அடலசன்ட் ஏஜ் குரூப்ல இருக்கவங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண் பெண்ணுக்கும் பெண்ணுக்கு ஆணுக்கும் வந்து ஈர்ப்பு இருக்கும். அப்ப ஆரம்பத்துல வந்து அந்த சுகமா இருக்கக்கூடிய உறவு வந்து போக போக என்ன ஆகும், சுகம் வந்து துக்கமா மாறிடுது இல்லையா? ஃபர்ஸ்ட் அமிர்தம் போல இருந்துச்சு, கடைசியில வந்து விஷமா போயிடுச்சு. தமோ குணத்துல இருக்கவங்க அவங்க வந்து குருட்டான்தனம் போக்குல இருப்பாங்க இல்லையா? அவங்க ஆரம்பத்திலும் சரி முடிவும் வரும் சரி பாத்தீங்கன்னா தெளிவு இருக்காது. ஓகே? மயக்கமா தான் இருப்பாங்க. எப்பயுமே வந்து உறக்கம், சோம்பல், மாயை, பைத்தியக்காரத்தனத்துல தான் இருப்பாங்க. ஓகே? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. Yes, Mataji. न तद् अस्ति पृथिव्यां वा दिवि देवेषु वा पुनः सत्तं पृथ्वीजै मुक्तं यद्यपि स्यात् त्रिभिर्गुणैः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இவ்வுலகிலோ உயர் லோகத்திலோ உள்ள தேவர்களின் மத்தியிலோ ஜட இயற்கையில் இருந்து பிறந்த இந்த 3 குணங்களிலிருந்து விடுபட்டவர்கள் எவரும் இல்லை.
ஸோ இங்க என்ன சொல்றாரு, எங்க இருந்தாலும் அந்த இந்த உலகத்துல இருந்தாலும் சரி, உயர் லோகத்துல இருந்தாலும் சரி, தேவர்கள் நடுவுல இந்திரன் சந்திரன் அது மாதிரி இருக்கவங்களுக்கு நடுவுல பிறந்தாலும் சரி, ஜட இயற்கையிலிருந்து பிறந்த இந்த 3 குணங்களிலிருந்து விடுபட்டவர்கள் எவரும் இல்லை. அப்பனா என்ன கிளியரா தெரியுது, எல்லாரும் வந்து இந்த 3 குணங்களால பாதிக்கப்படுகிறார்கள். ஆனா கடவுள் என்ன சொல்றாரு, படிப்படியா முயற்சி பண்ணி சத்துவ குணத்துக்கு வா, இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணி தூய பக்தர்களோட சவகாசத்தை வச்சுக்கிட்டு பக்தி பண்ணிட்டு நீ என்ன பண்ண முடியும், அடுத்த உயர்ந்த தலமான சுத்த சத்துவ குணத்துக்கு போக முடியும்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அப்ப இது ஒரு வார்னிங், நம்ம வந்து இந்த 3 குணங்களால தாக்கப்பட்டிருக்கோம், கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நம்ம இங்க நிறுத்திக்கலாமா, நாளைக்கு பார்க்கலாமா? ஓகே, நோ ப்ராப்ளம் மாதாஜி. ஓகே, எல்லாருக்கும் சரி இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 41ல இருந்து ஏன் நாளைக்கு? ஓகே மாதாஜி. ஓகே. ஸோ அப்போ நாளைக்கு 38 ஸ்லோகம் முடிச்சுக்கலாம் நம்ம. ஓகே. மாதாஜிஸ் இருக்காங்களா? வேணி நான் மாதாஜி. கேட்டது மாதாஜி, 41ல இருந்து நாளைக்கு எடுத்துக்கலாம், நோ ப்ராப்ளம். ஓகே. ஸோ உங்கள் அனைவருக்கும் மிக்க Okay. நன்றி. நஞ்சா கல்பதருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். नमाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. श्रीमद् भगवत गीता की जय. हरे कृष्णा महामंत्र की जय. All glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Nitai Gaurav Premanande. Hari Hari Bol. Hare Krishna Mataji. Prabhuji.